Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna. So, படிச்சீங்களா? கொஞ்சம் படிச்சோம் மாதாஜி. படிச்சோம் மாதாஜி, படிச்சோம். ஃபர்ஸ்ட் கண்டலே நடக்குதா மாதாஜி? ஃபர்ஸ்ட் கண்டல எத்தனை அத்தியாயம் படிச்சீங்களா? கொஞ்சம் படிச்சோம் மாதாஜி. படிச்சோம் மாதாஜி, மாதாஜி படிச்சோம் நாங்க. ஃபர்ஸ்ட் கண்டலே நடக்குதா மாதாஜி? ஃபர்ஸ்ட் கண்டல எத்தனை அத்தியாயம் படிச்சீங்களா? ஓகே, இப்ப நான் வந்து எத்தனை பேர் இருக்கீங்க? படிச்சோம் மாதாஜி, மாதாஜி படிச்சோம் நாங்க. ஓகே, 23 to 20. ஒரு நிமிஷம். படிச்சீங்களா? ஓகே, இப்ப நான் வந்து எத்தனை பேர் இருக்கீங்க? படிச்சோம் மாதாஜி, மாதாஜி படிச்சோம் நாங்க. ஓகே, 23 to ஓகே 23வது ஸ்லோகத்திலிருந்து 31வது ஸ்லோகம் இல்லையா? சோ எத்தனை ஸ்லோகம் வருது? 7 ஸ்லோகம் வருது இல்லையா? சோ 7 ஸ்லோகம் வர்றதுனால 7 8 8 நினைக்கிறேன். 9 வரும் மாதாஜி. 23 மாதாஜி, 21 சொல்லல. 23ல இருந்துதான். 23 24 25 26 27 28 30 9. சோ 9 3 குரூப்பா பிரிச்சிடுறேன். 3 ஸ்லோகத்துல நீங்க வந்து நீங்க என்ன ஃபர்ஸ்ட் கேண்டோ தான் மாதாஜி 5வது சாப்டர். ஓகே, டுடே வி ஹேவ் டு கம்ப்ளீட் 5th சாப்டர் முடிக்கணும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு பிபிடியில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக மெயின் பாயிண்ட்ஸ் அந்த பர்பஸ்லலாம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து வில் டேக் இட் இன் த டிஸ்கஷன் நோ. ஓகே, ஸோ லெட் மீ ஸ்டார்ட் வித் த ப்ரேயர்ஸ். ஒரு 10 மினிட்ஸ் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கிறதுனால நான் வந்து 3 குரூப்பாக பிரிக்கிறேன் நான். ஸோ நீங்கள் அந்த 3 ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் குரூப் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் 1 ஜாயின் பண்ணுறவங்க முதல் 3 ஸ்லோகம், குரூப் 2 ஜாயின் பண்ணுறவங்க 2வது 3 ஸ்லோகம், குரூப் 3 ஜாயின் பண்ணுறவங்க 3வது 3 ஸ்லோகம். ஓகே, ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் என்ன மெயின் பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து டேக் ஹோமா பர்பட்லேயும் சரி, அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்லேஷன்லையும் சரி, கூடாது மெயின் பாயிண்ட்ஸ் நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வந்து வி ஹாவ் டு கம் பேக். ஸோ நிறைய நேரம் எடுத்துக்க கூடாது நீங்கள். ஓகே, I will allocate the breakout rooms. So நீங்க வந்த பிறகு I will start the session. 23, 24, 25 மாதாஜி. அப்படிதான், கரெக்ட். ஓகே ஓகே மாதா. 1ல நீங்க குரூப் 1 ஜாயின் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த பாப்அப் வரும்னு எனக்கு தெரியாது. குரூப் 1 வருமா, 2 வருமா, 3 வருமான்னு தெரியாது. ஸோ எந்த குரூப்ல நீங்க ஜாயின் ஆறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி குரூப் 1னா 23, 24, 25, குரூப் 2னா 26, 27, 28. ஓகே, அதுக்கப்புறம் வந்து 29, 30, 31 வந்து குரூப் 3. ஓகேங்களா? ஃபைன். ஓகே ஓகே. ஓபன் பண்ணிருக்கேன், எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த பாப்பா போயிடுச்சு. ஓகே, move to ரூம் 3. யாருமே அக்செப்ட் பண்ணலையா? பிரேமராணி மாதாஜி எல்லாரும் அக்செப்ட் பண்ணுங்க. ஜானகிராமன் பிரபுஜி, ரேவதி மாதாஜி, பிரேமராணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி போகல. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ருருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदाधि वदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणवामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. மாதாஜி. Yes. யார் ஃபர்ஸ்ட் மல்லிகா மாதாஜி, நான் அந்த 23வது ஸ்லோகம் சொல்லட்டுமா? சொல்லுங்க மாதாஜி. இந்த 23ல என்ன சொல்றாருன்னா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து நீங்க வந்து சொல்லணும். ஓகே. நாரதர் வந்து இந்த பக்தி தொண்டுக்கு வந்தது எப்படின்றத அதை விளக்குறாரு. அது படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, நம்ம பக்தி தொண்டுல இருந்தோம்னா நாம ஆட்டோமேட்டிக்கா இது பண்றோம் அப்படி நம்ம பக்தி தொண்டுல இல்லைன்னா மாயான்றது நமக்கு வந்து நம்மளை புலநன்பத்துல ஈடுபடுத்தணும். அதுல இருந்து தப்பிக்கணும்னா நம்ம பக்தி தொண்டு தான் நம்ம ஏத்துக்கணும். அந்த ரெண்டாவது, இந்த நம்ம ஆன்மீக குருவை நம்ம கரெக்டான ஆன்மீக குருவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவர் எப்படின்னா, நம்ம பகவானுக்கும் நமக்கும் இடையில கண்ணாடி மாதிரி இருக்க. கண்ணாடியில நம்ம எப்படி முகம் பார்த்தான்னு தெரியுதோ அது மாதிரி நமக்கு அந்த பகவானுக்கு நமக்கு இது பண்றாரு. அந்த மாதிரி நம்ம அவரோட வழிகாட்டுல நம்ம இருந்தோம்னா எல்லாமே நம்ம வந்து நல்லபடியா நம்ம பகவானுக்கு. ரெண்டாவது, பகவான் அதுல என்ன சொல்றாருன்னா, தனக்கு சேவை செய்யறதை விட தன்னோட பக்தர்களுக்கு சேவை செஞ்சா அவருக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்றாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 24ல வந்து சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க. நாரதருடைய குணங்கள் அவர் எப்படி இந்த அளவுக்கு மகரிஷி அந்த முனிவர்களோட எல்லாம் சேர்ந்து வேதாந்திகளோட சேர்ந்து அவருக்கு 4 முக்கியமான குணங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது புலநடக்கம், தாந்தேன்ற புலநடக்கம். ரெண்டாவது அத்திருத கிரீடனைக்கே, அந்த விளையாட்டுக்களுக்கெல்லாம் அவர் போக மாட்டார், விளையாட மாட்டாரு. அடுத்ததாக அணுவிருத்தினி, அடக்கமாக இருந்து அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் வந்து சுசுஷ்மானே அப்படி, அதாவது விசுவாசமா பாரபட்சம் இல்லாம சின்ன பையன் அந்த இதெல்லாம் அந்த மாதிரி குணங்கள் எல்லாம் அந்த 24ல ரொம்ப எக்ஸலண்டா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அதுலயே அந்த வேதாந்திகள் அவரோட இருந்த அந்த வேதாந்திகளுடைய குணங்களையும் இதுல 2-3 குணங்கள் நிறைய வேதாந்திகள்ங்கிறது எப்படி அவங்களுடைய நற்குணங்களை பத்தி விவரிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பாரபட்சம் இவங்களுக்கு தான் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம நல்ல முறை எல்லாருக்கும் அது வந்து நண்பரா இருந்தாலும் பகைவரா இருந்தாலும் சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது அவங்க வந்து வேதாந்திகள் வந்து நேரத்தை அனாவசியமா பேசி நேரத்தை வீணாக்குவதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நல்ல முறையில ப்ரீச் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த வேதாந்திகளோட நற்குணங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஆன்மீக குருகுல, அதாவது வர்ணாசிரம முறையை பத்தி இந்த 24th ஸ்லோகத்துல நல்ல முறையில ஆரம்ப. ஒரு பையன் 5 வயசா இருக்கும் பொழுதே அவனுக்கு நற்குணங்கள் கடைபிடித்தா அவன் வர்ணாசிரமத்துல இருந்தா மேற்கொண்டு நல்ல ஒரு ஆன்மீக நிலையில அவன் மாற்றப்படுவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி செய்யும்பொழுது நடுவுல அந்த ஆன்மீக குருவை பத்தியும் சொல்லியிருக்கு. அந்த ஆன்மீக குரு வந்து
நமக்கும் ஒரு கண்ணாடி போல இருந்து நம்முடைய மனதுல வந்து இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்கி அவரை ஒரு சிறந்த ஆன்மீகவாதியா மாற்றுவாங்க அப்படின்ட்டு. இந்த அடுத்தது ஒரு நல்ல ஆன்மீக குருனுடைய அவருடைய அசோசியேஷன்ல இருந்து அவருக்கு கீழ்ப்படிந்து இருக்கணும் அப்படின்னா நமக்கு முக்கியமான 3 விஷயங்கள் இருக்கணும். சுய கட்டுப்பாடு இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், பணிவு. எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான பணிவு அல்லது அடக்கம். இந்த 3 குணங்களும் இருந்து அந்த ஆன்மீக குருவினுடைய பாதையில நம்ம சென்றோம் அப்படின்னா நம்ம மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாக வர முடியும் அப்படின்னு மிக தெளிவாக அழகாக சொல்ல முடியும். ஓ, தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் திங். ஸோ அதில் லாஸ்ட் அந்த 3 லைன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒபீடியண்டா இருக்கணும் இல்லையா? ஆனா யாரோ ஒருத்தர் வந்து டிசிப்ளினா those who are not being in a disciplined way, those who are not in the என்னது டிசிப்ளின், அப்புறம் வந்து ஐ திங்க் ஒரு நிமிஷம் ஹம்பிள் மத்தாஜி, ஒரு நிமிஷம் ஹம்பிள் மத்தாஜி, ஹம்பல்னஸ் இல்ல, அது இல்ல, அது ஒரு நிமிஷம். அவங்க வந்து அடக்கம், அடக்கம், ஒபீடியன்ட். ஓகே, யாரும் கீழ்ப்படிதலா இருக்கணும். ஒபீடியண்டா இல்லாம இல்லையா? அதே மாதிரி வந்து சுய கட்டுப்பாடு இல்லாம, டிசிப்ளின்டா இல்லாம, ஒபீடியண்டா இல்லாம இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து அவங்களுடைய குரு சொன்ன அந்த வார்த்தையை வந்து கண்டிப்பாக வந்து முழுமையாக அவங்களால வந்து செயல்படுத்த முடியாது. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து அந்த மாதிரி செய்யாத பொழுது ரீச்சிங் டு த காட் ஹெட்டும் வந்து இட் இஸ் நாட் பாசிபிள். ஸோ ரொம்ப அழகான இது பஞ்ச் டயலாக், இது நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தட் இஸ் தோஸ் ஹூ ஆர் நாட். அது தமிழில் என்ன கொடுத்துருக்காங்கன்றத வாசிங்க. லாஸ்ட் 3 லைன். வித்தவுட் பீயிங் செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம் மற்றும் பணிவு ஆகியவை இல்லாமல் ஆன்மீக குருவின் உபதேசங்களை பின்பற்றுவதில் ஒருவராலும் வெற்றி பெற முடியாது. ஆன்மீக குருவின் உபதேசங்களை பின்பற்றாமல் ஒருவராலும் பகவானிடம் திரும்பி செல்ல முடியாது. கரெக்ட், அவ்வளவுதான். கிளியர் பஞ்ச் டயலாக். இது நம்ம ஃபாலோ பண்றோமா இல்லையான்றது வந்து நமக்கும் இறைவனுக்கு அந்த மட்டும்தான் தெரியும் இல்லையா? சி நோ ஒன் வில். நம்முடைய தவறை வந்து அடுத்தவங்க கிட்ட நம்ம கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய பெரிய மனசு இருந்தாலும் கூட அது எல்லாரும் முன்னாடியுமே நம்ம கண்டிப்பா ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் கொண்டவங்க தான் மனிதர்கள் எல்லாமே. ஸோ ஒன்று நம்மளுடைய வீக்னஸா போயிடும்ன்றதுக்காக ஒத்துக்காம போகலாம். இன்னொருத்தர் வந்து நம்மளுடைய வீக்னஸை வச்சு நம்மளை வந்து நாளைக்கு வந்து குறை சொல்லலாம் அப்படின்ற அந்த ஒரு காரணம் கூட இருக்கலாம். சில பேருக்கு வந்து நான் தன்னுடைய தாழ்த்தி சொல்லிக்கிறது தனக்கு பிடிக்காது. உண்மையே அதுவாக இருந்தாலும் உண்மையை வந்து சொல்வதற்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்காது இல்லையா? ஸோ இங்க அடுத்து வந்து 25வது ஸ்லோகத்துல வந்து யாரும் சொல்றது இப்போ? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 3 ஸ்லோகங்களுமே வந்து முக்கியமா எதை சொல்லுதுன்னா, நம்ம சாது சங்கத்துல நம்ம இருக்கணுங்கிறதுதான் முக்கியமா இதுல எடுத்து சொல்லி இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலயும் அதுதான் வருது. இப்ப வந்து மாதாஜி சொல்லிட்டாங்க, ஒரு கண்ணாடிய போல அவர் எப்படி நமக்கு பண்றாரு அப்படிங்கிறது. 2வது ஸ்லோகத்திலயும் வந்து நாரதருடைய குவாலிட்டி பிளஸ் வந்து ஹரே கிருஷ்ணா நாரதருடைய குவாலிட்டியும் அந்த ஆச்சாரியர்களுடைய குவாலிட்டியும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. நாரதரோட குவாலிட்டியா 4, ஆச்சாரியர் குவாலிட்டியா வந்து 2 கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி நமக்கு வந்து படிச்சிருக்கோம். அவங்க எப்படி இருக்காங்கன்னா, பாரபட்சம் இல்லாம கருணையுடையவர் இருக்கிறாங்க. அந்த நிலையில இருக்கும் பொழுது ஒரு சீடனுக்கு வந்து எது போய் சேரணுமோ அது வந்து கரெக்டா போய் சேருது. அந்த சீடன்ட்ட தான் இப்ப லாஸ்டா நீங்க பாயிண்ட் பண்ணது அந்த சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம் மற்றும் பணிவு. அது இருந்தால் மட்டுமே வந்து ஒரு ஆன்மீக குருவோட துணையோட அவங்க வந்து வெற்றி பாதையை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அடுத்ததா வந்து இப்ப வந்து இதுல முக்கியமா 3 பாயிண்ட்ல வந்து என்ன வந்து டிவோட்டி அசோசியேஷன், 2வது வந்து அடுத்தது இதுல வந்து பிரசாதம். இப்ப வந்து உச்சிஷ்டம்ங்கிறது வந்து பாகவதர்களுடைய உச்சிஷ்டத்தை வந்து அவர் ஏத்துக்கிறாரு. அது ஒரு தரம் தான் சாப்பிடுறாரு. அதுலயே அவர் வந்து என்ன அடைகிறாரு அப்படின்னா தூய்மை அடைகிறாரு நாரதர். அப்ப அவரோட எது எப்படின்னா, இது ஒரு வந்து தொற்று வியாதி எப்படி வந்து ஒருத்தருக்கு தொத்துதோ அது போல ஒரு சாதுக்களுடைய சகவாசம் வந்து எப்படின்னா ஒரு சாதாரண மனிதரையுமே வந்து அந்த நல்ல நிலைக்கு, மேம்பட்ட நிலைக்கு வந்து கொண்டு வருது. அந்த அந்த உச்சிஷ்டம் சாப்பிட்டதுனாலையும் அந்த சாது சங்கத்தினாலும் அவருக்கு என்ன வருது அப்படின்னா, பகவானுடைய நாமம், புகழ், குணம், அந்த லீலைகள்ல அவருக்கு ஒரு கவர்ச்சி ஏற்படுது.
அந்த கவர்ச்சியின் காரணத்தினால அடுத்ததா வந்து என்ன செய்யறாங்க, பக்தி தொண்டுங்கிற அந்த நிலைக்கு அவங்கள வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்கா என்ன வருதுன்னா பௌதிக ஜடப்பற்று வந்து விலகுது, அவங்கள விட்டு விலகுது. அந்த நிலையில தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, பக்தி தொண்டுங்கிற பாதையில அடியெடுத்து வைக்கிறாங்க. அது ஏற்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுடைய உறுதி, பூரணமான மன உறுதி, பூரண சுவை, தெய்வீக உணர்வு இது எல்லாம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களோட பக்தி தொண்டுல நிலை பெற்று அவங்களால இருக்க முடியுது. இத்தனையுமே இதுக்கு காரணமா இருக்கிறது வந்து பக்தர்களுடைய சகவாசம், சாது சங்கம் முக்கியத்துவம் வந்து இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் 26 ஐ திங்க் நான் ஹரே சொல்றேன் கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்லட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. பகவான் வந்து தேக அம்சங்கள் இன்று தெய்வீக செயல்களும் கூட அவருடையது கவர்ச்சிகரமானதாகும். பரமபுருஷர் வந்து புகழ், உருவம், திருவிளையாடல், பரிவாரம், உபகரணங்கள் இதெல்லாத்துலேயுமே பூரணத்துவம் பெற்றவர். அந்த மாதிரி பூரணத்துவம் பெற்ற பகவானை பற்றி அவருடைய கருணையால் இந்த மனிதர்கள் என்ன செய்யணும்னா அவரை பற்றி நினைக்கணும், அவருடைய புகழை பாடணும். ஆனால் மக்கள் வந்து இயற்கையாகவே என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, இந்த பௌதீக உலகத்தில் இதுதான் சிறந்தது அப்படின்ட்டு பௌதீக கதைகளையும் சரித்திரங்களையும் தான் கேட்கறதுக்கு அந்த இயல்பை பெற்றிருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா நேரம்தான் வீணாகுது, பகவானை பற்றி நினைப்பதில்லை. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த 3 ஜட குணங்களையும் பற்று வளைத்து கொள்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா பகவானிடத்தில் நெருங்குவதற்கு, அவரோட சம்பந்தம் வைத்து கொள்வதற்கே வந்து தடைக்கற்களாக இருக்கின்றன. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா பகவானுடைய லீலைகளை பற்றியும் கதைகளை பற்றியும் அவங்களோட பக்தர்களோட தொடர்பு சங்கம் வைத்து கொள்வதாலும் பகவானை பற்றி கேட்பதால என்ன ஆகுது அப்படின்னா பௌதீக வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாம் விலக்கப்பட்டு விடுகின்றன. அதே போல் நாரதர் வந்து இதை வந்து தன்னுடைய சொந்த அனுபவமாக விளக்குறாரு. அப்புறம் இந்த நாரதர் வந்து முற்பிறவியில் தான் பக்தர்களிடம் வேதாந்திகளிடம் அந்த தெய்வீக கலைகளை எல்லாம் அவர் கேட்டார். அந்த அவர் சாதாரண வேலைக்காரன் மகனாக இருந்தார் மாதாஜி. அதனால அவர் என்ன ஆச்சுன்னா இப்போ அடுத்த பிறவியில் ஒரு தேவ ரிஷியாக கூட மாறக்கூடிய அளவுக்கு அந்த கேட்டதுனால அவர் அந்த மாதிரி பக்தியை வளர்த்து கொண்டார். அது மாதிரி கேட்பதாலேயே என்ன ஆகும்னா பகவானை பற்றி கேட்பதாலேயே நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா வாழ்வில் ஒரு பூரணத்துவத்தை அடைய முடியும். அதனால் பக்தர் சகவாசத்தில் நம்ம எப்பொழுதும் அந்த கேட்டறியும் முறையை நம்ம இந்த கலியுகத்திற்கு அதுதான் சிறந்ததாக கருதப்படுகிறது மாதாஜி. ஓகே ஃபைன் மாதாஜி இதுல 26 27 ரெண்டுமே கனெக்டட் தான். ஓகே சோ ஓகே 27 சொல்லிட்டாங்க அவங்க. 27 26 ரெண்டுமே அங்கேயும் கேக்குறதா இங்கேயும் கேக்குறதா ஸ்ரவணம். ஃபர்ஸ்ட் அசோசியேஷன் இல்லையா, ரெண்டாவது வந்து கேட்டல். ஸோ அன்ஃபிளிஞ்சிங் இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா எந்த ஒரு என்னது ரிசர்வேஷன் இல்லாம அப்படின்னா நான் இப்படி இருந்தாதான் இதை படிப்பேன், இது இப்படி இருந்தாதான் நான் கேட்பேன், எனக்கு இந்த வசதி இருந்தாதான் நான் அதை பண்ணுவேன் இல்லையா. நிறைய பேர் சொல்லுவாங்க பகவானுக்கு தொண்டு பண்ணுன்னா எதை வச்சு நான் பண்றது, அவர் ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுக்கட்டும் அப்புறம் நான் பண்றேன், இப்படி சொல்லக்கூடியவங்களும் உண்டு. ஓகே தேர் ஆர் பீப்புள். ஸோ அதனால வந்து இருப்பதை கொண்டு இறைவனுக்கு வந்து வந்து நைவேத்தியம் பண்ணுங்கோ, இறைவனுக்கு வந்து பக்தி பண்ணுங்கோ, உங்களால முடிஞ்சது. ஏன் துக்காராம் அதுக்குதான் வந்து துக்காராம் கதையே எதுக்கு வந்ததுனாக்கா அந்த ஒரு இது சொல்றதுக்காக தான் வந்ததே. ஸோ துக்காராம் பத்தி நம்ம ஆஃப்டர் திஸ் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு வி ஹேவ் எ குட் டிஸ்கஷன். ஓகே துக்காராம் ஸ்டோரி நம்ம கேட்கலாம். ஸோ ஐ காட் அ டேஸ்ட் ஆஃப் பர்சனாலிட்டி. யாரு ஹரே கிருஷ்ணா நீங்க பேசுறதா இருந்தா ஐ திங்க் பெட்டர் நீங்க மியூட்ல இருந்து பேசுங்கோ, நான் வேணான்னு சொல்லல. கிளாஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வேலை கண்டிப்பா செய்யணும். ஓகே ஹரே கிருஷ்ணா. ஐ காட் த டேஸ்ட் ஆஃப் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னா அவர் மகா பாகவதர்கள் இருந்து கேட்டதனாலேயே அவருடைய மனசு வந்து ஆனந்தமயம் அந்த நிலைக்கு செல்கிறது. அப்படின்னா கலங்கங்கள் எல்லாம் விடுபட்டால் ஒழிய அந்த ஆனந்தமயத்தை வந்து ஒருத்தர் அனுபவிக்க முடியாது. சோ கலங்கங்கள் எல்லாம் விடுபடுகிறது என்றால் அவர் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவராக இருப்பார்கள். சோ கேட்கறதுலயே வந்து எந்த ஒரு அதாவது இப்படி இருந்தா கேட்கணும்ன்ற எந்த நிலையில இருந்தாலும் தான், அதாவது எந்த ஒரு
எதிர்பார்ப்பும் இன்றி இந்த சூழ்நிலை இப்படி இருக்கு, இப்படி கேட்கலாமா வேணாமா அப்படிலாம் கிடையாது. எஸ், எப்ப மகாபாகவதர்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கிறாரோ அப்ப இவர் போயிட்டு அங்கே கேட்கக்கூடிய தன்மை. அவர்கள் என்ன எடுத்துரைக்கிறார்களோ அதை இவர் அடக்கத்தோடையும் ஒழுக்கத்தோடையும் பணிவோடும் இருந்து அதை கேட்டறிந்தார். ஸோ திஸ் ஆர் ஆல் த, அதாவது பகவானுக்கு எப்படின்னாக்கா அவரை சேவிக்கிறதை காட்டிலும் அவருடைய பக்தர்களை யார் சேவிக்கிறார்களோ இல்லையா, யார் சேவிக்கிறார்களோ அவங்க சொன்னபடி யார் உண்மையாக ஏற்றுக்கொண்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு மிகவுமே கருணை புரிவார்களாம். இது பகவான் கருணை புரிவார். ஸோ மோர் தென் இறைவனுக்கு நாம துண்டாற்றின்றே இருக்கோம். இப்போ உட்காந்து நான் நாம ஜபங்கள் பண்ணிட்டே இருக்கேன் நான், ஓகே. ஆனா அதே எனக்கு இப்போ குரு இருந்து நீ இந்த வேலை போய் செய்யணும் பொழுது நான் நாம ஜபங்களை அப்படியே வைத்து விட்டு குரு என்ன சொன்னாரோ அதை போய் நான் செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் நமக்கு இருக்கணும் இல்லையா? அப்படி சுபாவம் இருந்து குரு சொன்னதை சிறமேற்கொண்டு அவர் சொன்னதை எந்தவித அதாவது டீவியேஷன் இல்லாம எடுத்துட்டு போயிட்டு நம்ம செய்து முடிக்கிறோம் பாருங்க. தட் இஸ் அதுதான் சமர்ப்பணம் என்பது. அப்படிப்பட்ட சமர்ப்பணத்தில் செயல்படுகின்ற டிசைப்பிள் என்ற பெயர் எதுல இருந்து சொல்லுங்க? டிசிப்ளின் என்ற வார்த்தையிலிருந்து தான் வந்ததே. ஓகே, ஸோ டிசைப்பிள் யார் ஒருத்தர் ஒழுங்குமுறை அந்த இதுல பரிபாலிக்கிறாங்களோ, தன்னுடைய குருவினுடைய வார்த்தையை சிரம் மேற்கொண்டு நடக்கிறார்களோ அவர்தான் உண்மையிலே டிசைப்பிள். ஸோ நம்ம எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதரையே எடுத்துக்கலாம். ஹார்ட்லி ஒரு 10 வாட்டி 15 வாட்டி தான் அவருடைய குருவையே சந்திச்சிருப்பாராம். ஆனா அந்த சந்திப்பினாலேயே அவர் குரு ஒண்ணுதான் சொன்னார். முதல் சந்திப்பின் போது நீ ஏன் ப்ரீச் பண்ணக்கூடாது, மேற்கத்திய நாடுகள்ல போய் ஏன் ப்ரீச் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கொஷின் கேட்கப்பட்டது அப்போ இல்லையா? சோ அந்த இதை கடைசி வரைக்குமே இது என்னுடைய குருவனுடைய ஆசை, இதை நான் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளை கொண்டு வாழ்க்கையில எண்ணற்ற தடை கற்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கி அந்த முன்னேற்ற பாதையில சென்றார். சோ அப்படி குருவிற்காக தன்னுடைய வாழ்க்கையே கடைசியில அர்ப்பணித்த ஸ்ரீல பிரபுபாதர் குருவுடைய வார்த்தைக்காக இறைவனுடைய கருணையுமே அதன் அளவிட முடியாத கருணையுமே பெற்றார் இல்லையா? ஆரம்ப கட்டத்துல அவர் ரொம்பவுமே கடினமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் அவர் சந்திச்சிருந்தாலும் பிற்காலத்தில் அநேக அதாவது சேவைகளை செய்வதற்கான பாக்கியத்தை இறைவனுடைய கருணையால பெற்றார். சோ அந்த கருணை எதனால கிடைச்சது? அவர் தன் குருவிடம் இருந்த சமர்ப்பணத்தினால். ஒவ்வொருத்தருக்குமே அது இருக்கணும். ஸோ ஆஸ் மை டேஸ்ட் டெவலப்டு. ஸோ இங்கே நாரத மகரிஷி அவருடைய முந்தைய பிறவில 5 வயது சிறுவனாக இருந்த பொழுதே அந்த மகாபாகவதர்கள் சொன்ன இந்த சாதுர்மாசியம், இந்த சாதுர்மாசியத்துல நாம செய்யக்கூடிய அனைத்து ஆஸ்டரிட்டிஸுமே கிரேட்டான ஆஸ்டரிட்டிஸ் இல்லையா? ஸோ இந்த சாதுர்மாசியத்துல ஆல்ரெடி பகவான் சயன ஏகாதசி இல்லையா? ஐ திங்க் 2 சயனம் வருது. ஒண்ணு இப்ப இந்த சயனத்துக்கு என்ன பேர் சொன்னாங்க? தேவசயனி. தேவசயனம் இல்லையா? அடுத்து கார்த்திகை திங்கள்ல வரக்கூடிய அந்த ஏகாதசியின் பொழுது இன்னொரு சயன ஏகாதசி வரும். அப்பதான் அது முடியும். ஸோ இந்த நம்ம வைஷ்ணவர்கள் எப்பவுமே ஏகாதசி டு ஏகாதசி தான் எடுத்துப்பாங்க. நாட் ஃப்ரம் அந்த பௌர்ணமியிலிருந்து அந்த பௌர்ணமி கிடையாது. ஓகே, ஸோ அப்படிதான் நம்ம இஸ்கான் ஃபாலோ பண்றதே அப்படிதான். ஸோ இந்த ஏகாதசி டு அந்த மாதிரி 4 months. ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் கீரை கிடையாது, செகண்ட் மந்த் கர்டு கிடையாது, தேர்ட் மந்த் பால் கிடையாது, ஃபோர்த் மந்த் உளுந்து கிடையாது இல்லையா? ஸோ இப்படி இதெல்லாமே இது எதுக்கு நம்ம அதிகமான இந்த புரதச்சத்து இல்லையா அப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம ஏன் சாப்பிடக்கூடாதுன்னாக்கா, இட் இஸ் லைக் நம்ம புரோட்டீன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன் ஜென்ரலா இப்ப இந்த காலகட்டத்துல ஜென்ரலி ஃப்ரம் த நான்வெஜ் ஃபுட் தான் நம்ம நிறைய புரோட்டீன் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இட் இஸ் நிறைய புரதச்சத்து நம்ம எடுத்துக்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா நம்ம வில் ஃபீல் இந்த பக்தியில நம்ம திளைக்கிறதுக்கு அது ஒரு தடைக்கல். அப்படின்னா நம்ம எப்படி சொல்றதுன்னா ஹெவி ஃபுட்ஸ் இப்ப மந்தமா ஆயிடுவோம் இல்லையா? நம்ம இவன் நம்ம கூட ரொம்ப குணத்தையும் உண்டாக்கும். மந்த புத்தியை கொடுக்கும். அப்ப நமக்கு என்ன ஆகும்னாக்கா பக்தியில நம்ம மனசு பூர்ணமா அதுல நம்மளால ஈடுபட முடியாது. தட் இஸ் த ஒன்லி ரீசன். இந்த பால் தயிர் மற்றும் இந்த அந்தந்த காலகட்டங்கள்ல அந்த சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறுதான் இது. இந்த பர்டிகுலர் ஐட்டம் நாம அதை தவிர்த்தா அது நமக்கு அந்த மந்தத்தை கொடுக்காம பக்தியில நாம முன்னேற்ற பாதையில செல்ல முடியும். திஸ் இஸ் த ஒன்லி கான்செப்ட் ஆக்சுவலி. ஸோ மேலும் நம்ம முதல்ல கீரை நாம் ஏன்னாக்கா பிகாஸ்
இப்பதான் எல்லாமே அந்த அந்த மழை காலகட்டத்துல வந்து சிறு சிறு புழுக்கள் எல்லாமே இருக்கக்கூடியது. நாம எந்த ஒரு ஜீவனுக்குமே வந்து சங்கடத்தை கொடுக்க கூடாது என்பதற்காக கீரை வந்து தவிர்க்கப்படுகிறது. ஓகே. ஸோ மற்றபடி பால், தயிர் மற்றும் வந்து உளுந்து வந்து பிகாஸ் ஆஃப் த புரோட்டீன், புரதத்தினாலதான் அது வந்து வேண்டாம் சொல்றது. அதிகமாக புரதம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஹெவினஸ், அதனால நமக்கு மந்தம். ஓகே. ஸோ திஸ் ஆர் த ஒன்லி ரீசன்ஸ். இங்க I could realize that it was only in my ignorance that I had accepted gross and subtle coverings for both the Lord and I are transcendental. அப்படின்னா இங்கே ஆத்ம உணர்வை உணர்கின்றார். அப்படின்னா ஆத்மா, நானும் இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் நித்திய தன் தெய்வீகத்துல ரெண்டுமே ஒன்றுதான். ஆனா என்னுடைய அறியாமையினால்தான், இது நாரத மகரிஷிக்கு மாத்திரம் கிடையாது, நம்ம எல்லாருக்கும் கூட இதுதான். நாம் எல்லாரும் அறியாமையினால்தான் இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மத்தை ஏந்தி இந்த இடத்துல இந்த ஜீவாத்மாவை இதுக்குள்ள திணிக்கப்பட்டு நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஓகே. எது வரைக்கும் நாம் அறியாமையிலே உழண்டு கொண்டிருக்கிறோமோ அது வரைக்கும் நாம திரும்பி வந்துகிட்டே இருப்போம். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் வந்து நம்ம பிரகாசத்தை நோக்கி நாம செல்லணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? வி ஷுட் ஹியர் த, அதாவது கைடன்ஸ், வி ஷுட் டேக் த கைடன்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ அவருடைய வழி நடத்துதல்ல நம்ம சென்றோம் என்றால் நம்ம வந்து ஃபியூச்சர் லைஃப் நம்ம எப்படி எடுத்துட்டு போகிறது, பிந்தைய கால வாழ்க்கையை நாம எவ்வாறு எடுத்து செல்ல வேண்டும், அதற்கான பாதை என்ன, அதற்கான செயல்பாடுகள் என்ன அப்படிங்க எல்லாமே நாம தெரிஞ்சுட்டு பக்தி தொண்டுல நாம ஈடுபடுத்திக் கொள்வோம். ஸோ இதை வந்து எஃபெக்டிவ் ஹியரிங் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது we should hear submissively, attentively, இல்லையா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் ஆக்சுவலி. இத்தம் ஷரத் பிரவக்ஷிவா பிரவிஷ்காவ் ருதுஹரேத் விஷ்ணா விருஷன்வதோ மே அனுஷ்வம் யசோ அமலம் சங்கீத்யமானா முனிவீர் மகாத்மாவீர் பக்தி பிரவர்த்தாத்மா ரஜஸ்தமோபஹாஹ. இந்த இப்ப மழைக்காலம் மற்றும் என்னது, அதுக்கப்புறம் வந்து இலையுதிர் காலம் இல்லையா? 2 சீசன். இந்த 2 சீசனுமே மிக்ஸ் ஆனதுதான். அந்த மழை காலத்திலயுமே இட்ஸ் அ காம்பினேஷன் இல்லையா? எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படிப்பட்ட மகாத்மாக்களுக்கு தொண்டு புரிவதற்கு. ஸோ அதுவும் அவர் எவ்வாறு வந்து கான்ஸ்டன்ட்லி சாண்ட் த அன்அடல்ட்ரேட்டட் க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட் ஹரி. அவங்கெல்லாம் என்ன எடுத்துரைத்தாங்க? பகவானுடைய புகழ் ஆரங்களை எந்த ஒரு, அதாவது கலப்படமின்றி இல்லையா, ஒருத்தர் தன்னுடைய உணர்தலை சேர்த்து நம்ம சொல்ல முடியாது. அங்க என்ன வந்து பகவானுடைய நிலை என்னவென்று அவர்களுக்கு பகவான் வந்து காட்சி கொடுத்தாரோ அவ்வாறே அவர்கள் எடுத்துரைப்பார்கள். இதுதான் வந்து ஒரு தூய பக்தர்களுடைய குவாலிட்டி. அது எவ்வாறு இருந்ததுனாக்கா, ஒரு நதிநீர் எப்படி பாய்ந்தோடுமோ அது போல இருந்தது. ஸோ எங்க தங்கு தடங்கினின்றி இல்லையா, அது பள்ளத்தை நோக்கி ஓடுகின்றது இல்லையா, அது போல வந்து இந்த பக்தி தொண்டு வந்து கேட்பது, ஸ்ரவணம் இல்லையா, கீர்த்தனம், ஸ்மரணம், இதெல்லாமே வந்து தங்கு தடையின்றி செல்வது போல இருந்தது. ஸோ அதனால என்னாச்சுனாக்கா, இவருடைய ரஜோ மற்றும் தாமசிக் இயல்புகள் எல்லாமே வந்து அவரை விட்டு நீங்கியது அப்படின்றது வந்து ரொம்ப அழகா இந்த படத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. ஸோ இந்த 28 ஸ்லோகம் நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்க வேண்டாம், நீங்க அத என்ன பாயிண்ட்ஸ் டிஃபைன் பண்ணி அது மட்டும் அதாவது சொல்லுவாங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா 2 லைன் மாதிரி சொல்லணும். ஐ வாண்ட். பகவான் எல்லா ஜீவராசிகளும் பகவான் தொண்டில் ஈடுபடுவது தான் நல்ல ஒரு குணமாகும் மாதாஜி, இயல்பான குணம். ஓகே. அதாவது ஏன் அப்படின்னா, எல்லாரும் என்ன செஞ்சிடறாங்க, இந்த பௌதிக உலகத்துல ரஜோ தமோ குணங்களால தான் மறைக்கப்பட்டு இருக்காங்க. ஆனா பகவான் வந்து இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஆனா இந்த பக்தர்களோடு நம்ம வந்து தொடர்பு கொள்ளும்போது, பகவானை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது, பேசும் பொழுது, கேட்கும் பொழுது, அந்த நதிநீர் எப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அது போல நம்மளும் தொடர்ந்து பகவானை பற்றி கேட்டுக்கொண்டும் அவருடைய இதை பாடிக்கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஏற்படும்னா, பகவான் இடத்துல ஒரு கிருஷ்ண பிரேமை ஏற்படும். இது வந்து எது வரைக்கும் இருக்குன்னா, நான் பகவானை அடையும் வரைக்கும் நமக்கு இருக்குமா மாதாஜி. இந்த மாதிரி ஒரு பக்தி தொண்டு ஏற்பட்ட ஒரு சம்பந்தம் ஏற்பட்ட உடனேயே அவனுக்கு என்னன்னா, பக்தி தொண்டிலிருந்து அவனால விலக முடியாது.
அந்த அன்பு பிரேமை பெருகிக் கொண்டே இருக்கும் மாதாஜி, Okay. பெருகிக் கொண்டே இருக்கும் அவனுக்கு. இந்த ஓட்டம் தடைப்படாது. இதனால ரஜோ குணங்களிலிருந்து அவங்க முற்றிலுமாக விலக்கப்படுவாங்க மாதாஜி. ரஜோ மற்றும் தாமசிக் குணங்கள். தமோ குணங்களால. எஸ். இப்போ நெக்ஸ்ட் லாஸ்ட் குரூப். So Hare last Krishna group, Mataji. I just want to add one more thing, Mataji. Yes, Prabhuji. Because இது என்ன ஹைலைட் பண்ணியிருக்காங்கன்னா இன்னொன்று, that is the dormant love for Krishna is there in every soul. எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் வந்து the dormant love for Krishna is there. ஆனால் வந்து இந்த கவரிங் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இந்த ரஜோ தமோ குணத்துக்கு வந்து இந்த கவரிங்னால வந்து அதால வெளிப்படுறது இல்லை. ஆனால் ஒரு டிவோட்டி அசோசியேஷனும் நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸில் ஈடுபடும் போது the dormant love for Krishna comes out and then it can get it can grow up to Krishna Prema. So the most important thing is that we have to do devotional service, be in the right devotee association. Right. And with the mercy of the Guru and Krishna, we can attain Krishna Prema. Hare Krishna. Thank you, Prabhu. Thank you for your summary. Very nice. Yes, 29th ஸ்லோகா. யாரு third group என்ன படிச்சீங்க? Important points அப்படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து நாரதர் வந்து வியாச பகவான்கிட்ட சொல்றாங்க ஒரு குவாலிட்டிஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குவாலிட்டி எல்லாத்துமே தனக்கு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன, அவங்க வந்து பேசிக்கலா அவங்களோட ஆச்சரியம் மேல அவங்க ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்களா, ரொம்ப சாதுவா இருந்தாங்களா. அப்புறம் அவங்களுக்கு அவங்க செஞ்ச அந்த ஒரு தொண்டுனால, அந்த தன்னோட ஆச்சரியர்களுக்கு அவங்க செஞ்ச அந்த பக்தி தொண்டுனால அவர்கிட்ட இருந்த அத்தனை பாவங்களும், அந்த அவரே சின்ன குழந்தை, 5 வயசு குழந்தை, அம்மா இல்லாத ஒரு நிராதாரமான ஒரு அந்த பையன் மேல அந்த பாகவதர்கள் வச்ச அந்த அன்புனால அவங்களோட எல்லா பாவங்களும் வேறெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எதனால இந்த மாதிரி அவரோட பாவம் எல்லாம் தொலைஞ்சதுன்னு சொல்றாருன்னா, அவங்க மேல கம்ப்ளீட்டா அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபெய்த் வச்சிருந்திருக்கிறாரு. அந்த பாகவதர் மேல அவங்க வைக்கிற ஃபெய்த், அப்புறம் அவங்க அந்த பாகவதர் மேல அவங்களுக்கு வந்து ஒரு ஒபீடியன்டா, நீங்க முன்னாடி சொன்ன மாதிரிதான் 26 மரியாதை, அப்புறம் அவங்க எவ்வளவு எந்த அளவுக்கு சிம்பிளா இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க கேட்டுக்கிறாங்க, எவ்வளவு மரியாதையும் கீழ்ப்படிந்தத்தனமாவும் இருந்தாலும் அவங்க சொல்ற விஷயத்த மேல நம்பிக்கை வச்சு செய்யறது மூலமாவும் அவங்களோட முழு அன்புக்கு நான் பாத்திரம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. அதனால என்ன ஆச்சா அவருக்கு, அவரோட he got his senses all in control. என்னால என்னோட புலன்கள் எல்லாத்தையும் அடக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. ஸோ ஒரு டிவோட்டி அசோசியேஷன் இருந்தது அப்படின்னா என்ன மாதிரி நிராதரவான ஒரு குழந்தைக்கு கூட என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய பக்தி தொண்டுனா என்ன, பகவானோட நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாண்டிங் அது என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரிய வந்தது. அதே மாதிரி ஒரு தூய பக்தனும் சாதாரண ஒரு ஜீவாத்மாவா இருந்தா கூட, ஒரு ஆரம்ப நிலை ஒரு சாதகனா இருந்தாலும் கூட அவங்களும் இந்த மாதிரி ஒரு பக்தி தொண்டு செய்யறது மூலமா ஒரு தூய பக்தனா ஆக முடியும். அதுக்கு நானே எக்ஸாம்பிள். இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு. அதாவது தூய்மை, எளிமை, அப்புறம் கம்ப்ளீட்டா ஆச்சாரியா கிட்ட தன்னை சரண்டர் பண்ணிக்கிறது, அப்புறம் ஹம்பிளா நடந்துக்கிறது, அவங்க சொல்ற எல்லா விஷயங்கள் மேலேயும் நம்பிக்கை வைக்கிறது. இந்த 5 விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களாலையும் தூய பக்தர் ஆக முடியும் அப்படின்னு நாரதர் விளக்கம் கொடுக்கிறாரு. அடுத்தது அந்த தன்னை நிராதரவுன்னு சொல்லிக்கிட்டாருல்ல, சோ அதனால அவங்க எல்லாரும் அந்த இடத்தை விட்டு போகும்போது, அந்த மகாபாவதர்கள் எல்லாருமே அந்த இடத்தை விட்டு கிளம்பி போகும்போது இவருக்கு என்ன விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போனாங்கன்னா, ரொம்ப மிகவும் ரகசியமான அறிவை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. குஹ்யதமம் அப்படின்னு இருக்கும் மாதாஜி. குஹ்யம், குஹ்யதமம், குஹ்யதரம், இந்த 3மே நம்ம வந்து பகவத்கீதையில ஆல்ரெடி பார்த்திருக்கிறோம். இந்த 3 விஷயங்களும் பகவானால யார் யாருக்கு உபதேசிக்கப்பட்டதுன்னு இந்த இடத்துல சொல்றாங்க. பிரம்மாவுக்கு, அர்ஜுனனுக்கு, உத்தவருக்கு எல்லாம் பகவானால டைரக்டாக உபதேசிக்கப்பட்டது. குஹ்யம் அப்படிங்கிறது என்னன்னா பிரம்மனை பற்றிய ஞானம். அதாவது இந்த உடல் வேறு, உள்ள இருக்க ஆத்மாங்கிறது வேற. இந்த ஆத்மாவோட பரமாத்மா இந்த லிங்க் அப்படிங்கிறது வந்து ரகசியமான அறிவு. அப்ப இந்த ஆத்மா வந்து பரமாத்மாவோட எப்படி இணையணும் அப்படிங்கிறது மிக மிக ரகசியமான அறிவு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இந்த குஹ்யம், குஹ்யதரம், குஹ்யதமம் இந்த 3 இதுதான் மெத்தட். ஃபர்ஸ்ட் நம்ம வேற, இந்த பாடி வேற, உள்ள இருக்கிற ஆத்மா வேற, தென் ஆத்மா அண்ட் பரமாத்மா இது ரெண்டும் எப்படி லிங்க் பண்ணிக்கும் தன்னை அப்படிங்கிறது. அப்படி லிங்க் ஆகிறதுக்கு என்ன முக்கியமான ரீசன், என்ன முக்கியமா தேவை அப்படின்னா பக்தி தொண்டு. இதை அவங்க கொடுத்துட்ட பக்தி தொண்டு அந்த ஜீவாத்மா பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட போய் ஒன்றிணைஞ்சிடும். இந்த விஷயங்கள் வந்து அந்த பாகவதர்களால
நாரதருக்கு வந்து உபதேசிக்கப்பட்டது. சோ எல்லா ஞானமும் நாரதருக்கு இந்த இடத்துல பகிரப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து இந்த இடத்துல நம்மளோட பிரபுபாதா என்ன மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பகவத்கீதை வந்து ஆல்ரெடி இருந்தது. பட் மனித குலத்துக்கு அது எப்ப வந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, மகாபாரத போர் காலகட்டத்துல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரால உபதேசிக்கப்பட்டது அப்படின்னு. இங்க இருக்கிற கிருஷ்ணர் யாருன்னு அப்படின்னா அவதாரமா வந்த கிருஷ்ண பகவான். பட் அந்த மூல பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறவங்க வந்து கோலோக பிருந்தாவனத்துல இருக்கிறாங்க. அவங்களால ஆல்ரெடி அது சூரிய பகவானுக்கு பல கோடி ஆயிரங்களுக்கு முன்னாடியே உபதேசிக்கப்பட்டது. அப்ப அது எப்படி கட்டானுச்சு அப்படின்னா, நம்ம 4th சாப்டர்ல பார்த்திருக்கோம், ஏவம் பரம்பரா பிராப்தம்னு. அதாவது ஒரு நல்ல ஒரு சங்கிலி தொடர் மூலமா, சீட தொடர் மூலமா அது வராம நடுவுல அது அருந்துடுச்சு. சோ எகெயின் அந்த மகாபாரத போர் காலகட்டத்துல கிருஷ்ண பகவானால அர்ஜுனனுக்கு அது தெரிவிக்கப்பட்டது. சோ எது இருக்கு அப்படின்னா, பகவத்கீதைங்கிறது இருந்துட்டே இருக்கு எப்பவுமே. அப்ப உன்னதமான அந்த ஞானம் அப்படிங்கிறது பகவானால எப்பயோ மனித குலத்துக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா அது சரியான முறையில அதை கடத்தி கொண்டு வர முடியாததுனால, டிரான்சிஷன் ஃபார்ம் அது சரியா இல்லாததுனால என்ன ஆயிடுச்சு, நடுவில் அது மறைஞ்சிருச்சு அப்படின்னு இந்த இடத்துல பிரபுபாதா சொல்றாங்க. இது எதுக்காக இந்த இடத்துல சொல்றாங்கன்னா, பகவான் வந்து எப்பவுமே இருக்கிறாங்க, எல்லா டைமே அவங்க இருக்கிறாங்க. அதாவது ஏதாவது ஒரு சிருஷ்டி பண்றாங்க, ஒரு பிரபஞ்சம் சிருஷ்டி அடையுது அப்படின்னா அதை படைக்கிறதும் அவருதான், அப்புறம் இந்த சிருஷ்டி பண்றதை பாதுகாக்கிறதும் அவருதான், அப்புறம் ஃபைனலா அதை வந்து அனிஹிலேட் பண்றதும் அவருதான். சோ சிருஷ்டிக்கு முன்னாடி யாரு இருக்காங்கட்டா நம்ம எல்லாம் இல்ல, பகவான் இருக்காங்க. சிருஷ்டி ஆன விட்டு யாரெல்லாம் இருக்கோம்னா பகவானும் இருக்காங்க, நம்மளும் இருக்கிறோம். சிருஷ்டி முடிஞ்சு பிரளய காலத்துக்கு அப்புறமா நம்ம எல்லாருமே போய் பகவானுக்குள்ள ஐக்கியமாயிடுறோம், அப்பயும் பகவான் இருக்கிறாங்க. சோ எப்பவுமே இருந்துட்டு இருக்கிறது யாருன்னா பகவான். அதே மாதிரி அவங்க சொன்ன அந்த பகவத்கீதை எப்பவுமே இருந்துட்டு இருக்குது. நமக்குதான் அது மறைஞ்சு மறைஞ்சு தோன்ற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் நமக்கு அந்த போதுமான அந்த ஞானம் இல்ல. அந்த ஞானத்தை தான் நாரதருக்கு அந்த பக்தி வேதாந்திகள் எல்லாருமே கொடுத்துட்டு போனாங்களாம். சோ அது என்ன அப்படின்னா ரகசியமான ஞானம். அந்த ரகசியமான ஞானம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாருமே பகவானுடைய கொண்ட அந்த தொடர்பு. இந்த தொடர்பை நீங்க புதுப்பிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க எல்லாராலையுமே, எப்படி அவங்க எல்லாம் குரு தானே மத்தாஜி, ஆல்ரெடி நாரதருக்கு சொன்னவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா கிரேட் ஆச்சாரியாஸ். அந்த ஆச்சாரியாஸ் வந்து எப்படி பகவானோட நேரடி தொடர்புல இருக்காங்களோ, அதே மாதிரி தனக்கு கீழே வரக்கூடிய சீடர்களும் பகவானோட அந்த தொடர்புல வரணுங்கிறதுக்காக இந்த ஞானத்தை கொடுக்குறாங்க. அப்ப அந்த மாதிரி பகவானோட நேரடி தொடர்பு எப்ப ஏற்படும் அப்படின்னா, பக்தி தொண்டு அப்படிங்கிற அந்த ஆயுதம் மூலமாதான். ஸோ அந்த பக்தி தொண்டை நீ பண்ணுன அப்படின்னா பகவானோட உன்னாலையும் ஐக்கியமாக முடியும், பகவானோட இருப்பிடத்திற்கு உன்னாலையும் திரும்பி போய் சேர முடியும் அப்படிங்கிற அந்த மிக ரகசியமான அந்த ஞானம் தனக்கு பகிரப்பட்டதா 30வது ஸ்லோகத்துல சொல்றாங்க மத்தாஜி. 31 வந்து அந்த 3 திருப்பி எகைன் அந்த குஹ்யம், குஹ்யதமம், குஹ்யதரம், அதே 3 தான் மத்தாஜி. இது என்ன அப்படின்னா, அந்த பகவான் படைக்கிறாங்க, அப்புறம் அதை வந்து ஃபுல்லா அது எல்லாத்தையும் மேனேஜ் மெயின்டைன் பண்றாங்க, அப்புறம் அழிக்கிறாங்க. இது எல்லாமே எதால நடக்குது அப்படின்னா அவரோட சக்தியினால நடக்குது. அது சக்தி என்னென்ன அப்படின்னா இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் அண்ட் மார்ஜினல் பொட்டன்சி. அவரோட இன்டர்னல் பொட்டன்சியால நமக்கு இது பல முறை படிச்சிருக்கோம். அந்த இன்டர்னல் பொட்டன்சியால அந்த அவரோட ஆன்மீக உலகம் எல்லாம் அவரால் தோற்றுவிக்கப்படுது. எக்ஸ்டர்னல் பொட்டன்சி மூலமா இந்த பிரபஞ்சம் எல்லாம், அதாவது நம்மளோட இந்த பௌதிக உலகம் தோற்றுவிக்கப்படுது. அவரோட மார்ஜினல் பொட்டன்சி தான் நம்ம எல்லாரும். இந்த மார்ஜினல் பொட்டன்சியோட தோன்றின நம்ம எல்லாருக்கும் பகவான் ஒரு ஃப்ரீவில் கொடுத்துருக்காங்க. இப்ப லாஸ்ட் பாயிண்ட் மோகன்தாஸ் பிரபுஜி ஆட் பண்ணாங்க, சூப்பர் பாயிண்ட். நம்ம எல்லாருமே டார்மெண்டா இருக்கிறோம். ஏன்னா பகவானோட மார்ஜினல் பொட்டன்சியோட வந்த நம்ம எல்லாருமே பகவானோட ஒரு இடத்துல லிங்க் ஆயிருக்கோம், கனெக்ட் ஆயிருக்கோம். பட் என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு பகவான் கொடுத்த ஃப்ரீவில்னால நீ எங்க வேணாலும் இருந்துக்கோ, மெட்டீரியல் எனர்ஜி வேணாலும் நீ அதை என்ஜாய் பண்ணிட்டு இரு, அல்லது அதை விட்டுட்டு என்னோட திரும்பி நீ வரணும் அப்படின்னா அதுக்கேற்ற முயற்சி எடு அப்படின்னு பகவான் நம்ம கொடுத்துருக்கிற ஃப்ரீவில்னால நம்ம என்ன ஆயிடுறோம் அப்படின்னா, பௌதிக கவர்ச்சி நம்மள ஆட்படுத்துனுச்சு அப்படின்னா நம்மளோட கண்ட்ரோல் எல்லாத்தையும் லூஸ் பண்ணிட்டு இந்த சென்சுவல் இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸுக்காக நம்ம என்ன செய்யறோம், இங்க இருக்கிற எல்லாத்தையுமே ஆட்சி பண்ணி பார்க்கணும், இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம கம்ப்ளீட்டா பகவான் மேல இருக்கிற அந்த தொடர்பை அறுத்துடுறோம். அப்படி இல்லாம நம்ம ஒரு அன்கண்டிஷன்டு சோலா இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம இங்க வந்ததுக்கான காரணம் என்ன, பகவானால இங்க அனுப்பப்பட்டிருக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும், குஹ்யதரம், அதாவது 3வது விஷயம், பக்தி தொண்டு பண்ணி பகவான் கிட்டே மறுபடியும் போயிடணும். ஏன்னா நம்மளோட தோற்றம் எங்கேருந்து அப்படின்னா பகவான்கிட்டேருந்து தான். ஸோ அது திருப்பி எங்க போய் அடையணும் அப்படின்னா திருப்பி பகவானோட பாதார விந்தத்தை தான் அடையணும் அப்படிங்கிறது விஷயம் தெரிஞ்சிடணும். ஸோ இந்த 3 விஷயத்தையும் இந்த எகைன் அண்ட் எகைன் இந்த இடத்துலயும் வந்து பிரபுபாதா அவங்க இந்த இடத்துல பர்பட்ல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க மத்தாஜி. நாரதரோட பாயிண்ட்ங்கிறது ரொம்ப சிம்பிள் பாயிண்ட்.
ஸோ இங்க நான் அந்த இடத்துல வந்து அதிகமா வந்து மூணுத்துலயுமே வந்து பற்பட்டை தான் மாதாஜி கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். தேங்க்யூ தேங்க்யூ. மாதாஜி ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் கம்போசிஷன் ஆக்சுவலி. ஸோ குய்யம், குய்யதரம், குய்யதமம் இல்லையா? இது நம்ம பகவத்கீதையிலுமே வந்து முதல் 3 அதாவது பாத்தீங்கன்னா 3 மற்றும் 5வது சாப்டர் வரைக்கும் நீங்க குய்யம் குய்யம் என்பது என்னன்னாக்கா ரகசியம். ரகசியமான ரகசியம். ஞானம் இல்லையா? ரகசியமான ஞானம் என்பது எதை பற்றி சொல்லணும்னா இந்த ஆத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி சொல்லும். ஓகே, ஸோ தட் இஸ் பேசிக்கலி சம்பந்தம், அபிதயா, பிரயோஜனம். இந்த 3 வார்த்தை தான் இது. குய்யம், குய்யதரம் என்பது நாம பகவானுக்கு நாம் எப்படியெல்லாம் வந்து தொண்டு பண்ண முடியும், எதெல்லாம் நம்ம வந்து பக்தி பண்ண முடியும், பக்தியக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே குய்யதரம். குய்யதமம் என்பது நம்ம வந்து கடைசியில அதனால் வரக்கூடிய பலஸ்ருதி இருக்கு இல்லையா? ஹவு டு சர்வ் அப்படிங்கிறத வச்சு எப்படிலாம் நம்ம சர்வ் பண்ணலாம். இப்ப சர்வீசஸ் இருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நவவித பக்திஸ் இருக்கு, ஸ்ரவணம் இருக்கு, கீர்த்தனம் இருக்கு இல்லையா, ஸ்மரணம் இருக்கு இல்லையா? இத்தனையுமே வந்து குய்யதரம்ல வந்துடும். ஆனா இந்த நவவித பக்திஸை நாம உபயோகப்படுத்தி எப்படி பகவானுக்கு நாம தொண்டு புரியறது, அது இண்டிவிஜுவலுடைய ஃப்ரீவில் இல்லையா? சோ அவருக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய உணர்தல், அவர் எவ்வாறு இறைவனை உணர்ந்திருக்கிறாரோ அவ்வாறு வந்து பகவானும் ரெசிப்ரோகேட் பண்ணுவார். இப்ப பகவான் அருவத்தன்மை என்று இந்த அருவவாதிகள் சொன்னாலும் அவ்வாறும் பகவான் வந்து கண்டிப்பா ரெசிப்ரோகேட் பண்றாரு. ஏன்னா அவருடைய ஆற்றலால் தான் இந்த இடத்துல இயங்கின்னு இருக்கிறதுன்னு தெரியும். ஆனா அந்த உணர்தல் கேட்ட அதாவது ரிசல்ட்ஸ் தான் வந்து வழங்கப்படும். அவ்வளவுதான். சாயுஜ்ய முக்தி தான் ஹையஸ்டா அவங்களால அடைய முடியும், அதுக்கு மேல அவங்களால அடைய முடியாது. ஆனா பக்தன் வந்து பகவானுடைய திருவடிகள் இருக்கக்கூடிய அந்த வைகுண்டம் கோலோகத்திற்கே அவன் செல்லுவான். சோ நாம எந்த அளவுக்கு அவரிடத்துல சமர்ப்பணமாகி அவரை பற்றி வந்து நாம புரிந்து கொள்வதற்கான முயற்சிகள் நாம் ஈடுபடுறோமோ அதே மாதிரி பகவானும் வந்து நாம 2 அடி எடுத்து வச்சு அவர் 4 அடி எடுத்து வச்சு நமக்கு வந்து எல்லாவற்றையுமே வந்து நமக்குவான பாதை வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறாரு. நாம அந்த பக்தி தொண்டுல நாம ஈடுபடுத்திக்கலாம் இல்லையா? சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம் இப்போ 32. ஸோ இந்த திஸ் இஸ் த அதாவது நம்ம டிஸ்கஷன்ல போனது என்னது, இந்த என்ன சொல்றது அந்த இதுலன்றத வந்து ஒரு நிமிஷம் இருக்கும். பிரின்சிபல்ஸ் இல்லையா? நாரதர் எதெல்லாம் பின்பற்றினார் அப்படிங்கறத வந்து அந்த இடத்துல அவர் எதை உணர்ந்தார். ஸோ பக்தி வேதாந்தர்கள் செல்லும் பொழுது அவருக்கு வந்து ஒன்று தீட்சை வழங்குறாங்க, அதுக்கப்புறம் தன்னுணர்வு பாதையில் அவர் எவ்வாறு பயிற்சி செய்து இறைவனை உணரக்கூடிய அத்தகைய பாதையை வந்து அவர்கள் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க இல்லையா? சோ அதை வைத்துதான் வந்து நாரத மகர்ஷி அமர்ந்து போக்கஸ்டா வந்து புலன்களை அடக்கி அதுக்கப்புறம் வந்து பகவானை சேவிக்கிற போது பகவான் ஒரு க்ஷணம் தோன்றி மறைகின்றார் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அது நெக்ஸ்ட் இந்த சாப்டர்ல இருந்து நெக்ஸ்ட் சாப்டருக்கும் நாம வந்து அதை கண்டினியூ ஆகும். ஸோ இதெல்லாம் தான் அந்த நீங்க இப்ப சம்மரியா சொன்னதுடைய தொகுப்பு இதெல்லாமே. ஸோ பக்தி வேதாந்தர்கள் வந்து எங்க இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து ஆன்மீகத்தினுடைய அந்த ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகையாக இருக்கும். சர்சார்ஜ் மீன்ஸ் அதான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எப்படி போன் வந்து இந்த போர்டுல வந்து போட்டா எப்படி சார்ஜிங் ஆகுதோ அது மாதிரி வந்து மகா பாகவதர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து எத்தனையோ வந்து கட்டுண்ட ஆத்மாக்களை கரை சேர்ப்பதற்கான ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, சோ மேலும் அவர்கள் வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. இவர்கள் மேலானவர்கள், இவர்கள் கீழானவர்கள், இவர்களுக்கு நாம் இதை வழங்க வேண்டும், இவர்களுக்கு வழங்கக்கூடாது அப்படின்ற அந்த பாரபட்சம் எல்லாம் இருக்காது. ஏன்னா பக்தி செய்வதற்கு வந்து எந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாது. அதாவது நீங்க ஒன்லி சமர்ப்பணம் மட்டும்தான் இருக்கும் பக்தி செய்வதற்கு இல்லையா? முழு நம்பிக்கை ஸ்ரத்தை கொண்டு நாம் அதை ஆற்ற வேண்டும் பக்தி. அதை தவிர்த்து நாம மேல் குலத்துல பிறந்தாதான் நம்ம வந்து பக்தி பண்ண முடியும், கீழான குலத்துல பிறந்தா நமக்கு பக்தி பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஈவன் பகவானுடைய இதுலயுமே வந்து நேச்சர்லயுமே அந்த வேறுபாடு கிடையாது. அதே மாதிரி அவரை பின்பற்றக்கூடிய பக்தி வேதாந்தர்களுக்கும் அந்த வேறுபாடு கிடையாது. அவர்கள் பார்ப்பது அனைவரையுமே இந்த ஆத்ம தளத்திலிருந்து, நாட் ஆன் த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவங்க நோக்குவது கிடையாது. ஸோ அதனால ஒருத்தர் வந்து ஒன் கேன் ரைஸ் டு த ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம் த்ரூ பீங் என்கேஜ் இன் சர்வீஸ் ஆஃப் லார்ட் டிஸ்பைட் மெட்டீரியல் டிஸ்குவாலிஃபிகேஷன் இல்லையா? ஸோ நம்ம அந்த பௌதிக தகுதிகள் இருக்கா இல்லையான்னு தெரியாது. பௌதிக தகுதிகள் எதை வச்சு நம்ம வந்து எடை போடுறோம்? பணம், பதவி இல்லையா? இந்த மாதிரியான நிகழ்வுகளை வச்சுதான் ஒருத்தருக்கு ஏதுமற்ற நிலையிலுமே. இதுக்கு எக்ஸாம்பிள் அதான் துக்காராம் வந்து அங்க கொடுக்கப்பட்டது. ஓகே, துக்காராம் மிகவும் வறுமையில இருந்தார். ஓகே,
அபாங்காஸ் அப்படின்னா அவருடைய பாடின பாடல்கள் எல்லாமே அபாங்காஸ் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அவருடைய ஸ்டோரியே வந்து அவருக்கு 2 மனைவிமார்கள், ஒரு மனைவி மரணத்தை உணவு பட்னியாவே இருந்து உணவு இல்லாமலே வந்து தன் மரணத்தை ஸ்வீகரிக்கிறார். பையனுமே வந்து மரணித்து விடுகிறார். கடைசி வரைக்குமே அவருடைய 2வது மனைவி அவரை வந்து எங்க அவர் இருக்காருன்னு தேடிட்டு போய் உணவு எடுத்துட்டு போய் கொடுப்பாங்களாம். ஸோ அவரால் எந்த ஒரு ரூபாயுமே லாபம் கிடையாது வீட்டுக்கு. ஆனாலும் மனைவியே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கு அதுக்கப்புறம் வந்து அதாவது வேலை செய்து கூலி ஏதோ செய்து வீட்டுல உணவு படைத்து எடுத்துட்டு வந்து கணவருக்கு கொடுப்பாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த கணவனுக்கு தகுந்த மனைவியாக அவங்களுக்கு எப்பயாவது கோபம் வருமே தவிர மற்றபடி கணவனுக்காக அவர்கள் கணவனை எப்பவுமே விட்டு கொடுத்தது கிடையாது. ஸோ துக்காராமுடைய மனைவி அவ்வாறு அவர்கள் வந்து பகவானை வந்து விட்டோபா அந்த ஃபார்முல தான் வந்து ஐ திங்க் பேகுன்னு நினைக்கிறேன். அந்த வில்லேஜ் பூனா கிட்ட ஒரு வில்லேஜ் நினைக்கிறேன். தேகு மாதாஜி, தேகு ஓகே, தேகு என்ற அந்த இடத்துலதான் வந்து ஸோ அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்க குடும்பமே வந்து விட்டல் தான் வந்து அவங்களுடைய பாண்டுரங்க விட்டல தான் அவங்க வந்து பிரார்த்தித்திருக்காங்க. அநேக லீலைகள் எல்லாம் பாண்டுரங்கராக பகவானும் வந்து செய்திருக்கிறார். ஸோ அந்த அவருடைய மகனுடைய மரணம், முதல் மனைவியினுடைய மரணம் இல்லையா, இதெல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அவரிடத்துல இருந்து அனைத்தையுமே அவர் வந்து பகவான் எடுத்துட்டார். ஸோ இது பகவானுடைய பிரேமை. ஸோ ஹவு ஃபார் ஸ்டில் நாம் இன்னும் அந்த பௌதிகத்துல அட்டாச்மெண்டா இருக்கோம் அப்படிங்கறத வந்து இதே தான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய லீலாமிரதத்திலுமே பார்க்கிறோம் இல்லையா. 2 வாட்டி 3 வாட்டி அவர் வந்து பிசினஸ் வந்து மீண்டும் ரன் பண்ண பிறகு கூட அதுல எல்லாமே நஷ்டம்தான் ஆச்சு. அவர் எவ்வளவு அதாவது நிலத்துல உழுது வரக்கூடிய அந்த வருமானத்தை வச்சு பார்த்தாலும் அதுலயுமே அந்த வியாபாரத்திலுமே அவர் வந்து முன்னுக்கு வரல. ஒரு கடை வைத்து கொடுத்த பிறகு அதுலயுமே வந்து நஷ்டம். ஸோ அவருடைய ஜென்டில்னஸ் பார்த்து எல்லாருமே ஏமாற்ற தொடங்கினார்கள். ஸோ அதனால அவர் அனைத்துமே வந்து போட்ட முதலீடுகள் எதுவுமே அவருக்கு வந்து நன்மை கொடுக்கவில்லை துக்காராம். ஸோ அதனால அவர் கடைசியில ஏதுமற்ற ஒரு நிலைக்கு தான் போனார். வெறுமனே ஹரி தான் நம்பினார், வேற எதுவுமே நம்பல. ஸோ கடைசியில அவர் வந்து அவரை வந்து அழைத்து செல்வதற்கு விஷ்ணு தூதர்கள் வந்து வைகுண்டத்திற்கு சென்றதாக வந்து முடிக்கிறாங்க அந்த அந்த ஸ்டோரி வந்து ஹிஸ்டரி வந்து. ஸோ அப்படி பகவானுக்காக மட்டுமே அவர் எவ்வளவு இம்பாக்ட்னாக்கா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு நபர் வந்து அவரை கண்டு பொறாமைப்படுவாராம். அவர் ஒரு புரோகிதர். ஸோ அவர் என்னதான் அவர் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அவர் வந்து அடுத்தவங்களுக்கு பிரசாதத்தை கொடுத்தாலும் எல்லோருமே துக்காராமுடைய பாடல்கள் துக்காராமுக்கு தான் அதிக கௌரவம் கொடுப்பாங்களாம். ஸோ அதுக்காக அவன் பொறாமை கொண்டு என்ன பண்ணுகிறான், ஒரு நல்ல கற்றறிந்த ராமேஸ்வர் அப்படிங்கிற ஒரு செயின்ட் வந்து அழைச்சிட்டு வர்றார். ஸோ அவரோட டிபேட் பண்றதுக்கு அந்த செயின்ட்டும் வந்து அங்க வர்றார். அவரும் கொஞ்சம் அதாவது ஹி ஆல்சோ வில் பி கம்மிங் இன் த மோட் ஆஃப் ரஜோகுணத்துல இருந்து வரவர் அவரும். ஸோ இவருடைய பாடல்களுக்கு இவ்வளவு மகத்துவமா இல்லையா, யாருடைய பாடல்களுக்கு? ஸோ துக்காராம் பாடல்களுக்கு அவ்வளவு மகத்துவம். ஸோ அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிபேட் பண்ணும் பொழுது அவரை வந்து இவரை வெல்ல முடியாத போய்விடுகிறது. ஸோ இப்படி அவருக்கும் ஒரு பொறாமை. கடைசியில அவரை வந்து இவர் ஒரு இதுல காப்பாற்றுவார். ஸோ அதன் பிறகு இவருக்கு அவரே சீடர் ஆவார். இப்படி இந்த ஸ்டோரி வந்து போயிட்டே இருக்கு ஆக்சுவலி. ஸோ துக்காராமுடைய வாழ்க்கையில இதே மாதிரிதான். நாரத மகரிஷி 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது எந்த ஒரு உதவி இல்லாத ஒரு நிலை எப்படி ஆனாரோ அதே போலதான் துக்காராமுடைய வாழ்க்கையுமே வறுமை. ஸோ ஜென்ரலாவே வறுமையான இடத்துல வந்து பக்தி வந்து ஸ்ட்ராங்கா உட்காரும் ஜென்ரலாவே. அதே நல்ல காசு பணம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பக்தி அமர்வது என்பது பெரிய டிஸ்ட்ராக்ஷனால அமராது. அதுலயுமே வந்து உட்காரவங்க வந்து உண்டு. ஆனா காசு பணம் இருக்கும்போது இம்மீடியட்டா வந்து அந்த அகங்காரம் இதெல்லாம் வெளிப்படுத்தி விடுவோம். ஆனா ஏதுமற்ற நிலை வரும்போது இறைவனையே நம்பக்கூடிய அந்த மனசு நமக்கு தானாகவே வந்து அமையப்பெறும். அதனால நம்ம நிறைய பாரத்தை வச்சுக்காம சிம்பிளான ஒரு லைஃப்ல நம்ம போகும்பொழுது ஸ்னிக்தஷ்ய அப்படின்ற வார்த்தை ஐ திங்க் 2nd சாப்டர்லயே எங்கேயோ வருது. ஸ்னிக்தஷ்ய அப்படின்னாலே வந்து நம்ம வந்து மோல்டபிள். இப்போ ஒரு களிமண் இருக்கு, அந்த களிமண்ணை வந்து நம்ம எப்படி பிடிச்சி வச்சாலும் அந்த உருவத்தை வந்து அதை அப்படியே நிலைப்படுத்தும் இல்லையா. அது போலதான் ஒரு மனிதன் வந்து அனைத்து அதாவது சுக துக்கங்கள் இருக்கும் பொழுது சுகம் இருக்கும் பொழுது இறைவனை எண்ண மாட்டான். இப்போ பிரபுஜி வந்து சொன்னார் இல்லையா, we are the dormant அப்படின்னா மறந்து விடுகின்றோம். ஸோ அந்த மறதி எதனால வருது, தான் கிரேட் என்ற எண்ணம் வரும் பொழுது அஜ்ஞானத்தினால வருது.
இல்லையா? ஸோ டார்மெண்ட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அதனாலதான் வந்து இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசே நமக்கு வராது. அறியாமை எண்ணக்கூடிய அந்த அந்த ஒரு நிலையில இருக்கும் பொழுது. ஆனா அதே வந்து வறுமையில் வாடும் பொழுது நாம நம்ம இந்த வாழ்க்கைன்னா என்ன, ஏன் நம்ம இப்படி இருக்கோம் அப்படிங்கறது எல்லாமே தேட தோன்றும் இல்லையா? வில் கோ அண்ட் அனலைஸ். அப்போ நம்ம இறைவனை நாடக்கூடிய அந்த பக்குவம் வந்து நமக்கு சுலபத்துல அடைய பெறுவோம். நிறைய செல்வத்தை சேர்க்கணும், நிறைய ஆஸ்திகளை சேர்க்கணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம பேசிக் என்ன நீட்ஸ் வேணுமோ அதை மட்டுமே நம்ம சேர்த்தாலே போதும். ஏன்னா எவ்வளவு பாரத்தை தாங்கினாலும் அது எல்லாத்தையும் ஒரு வாட்டி இறக்கி வைக்கதான் ஆகணும் இல்லையா? அந்த பாரத்துக்கு சம்பந்தப்பட்ட நன்மை தீமைகளை எல்லாம் சேர்த்து நாம் அனுபவிக்கணும். அதனால நம்ம சிம்பிளா வாழ்ந்து இல்லையா, சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங், நம்ம பிரபுபாதர் சொல்ற மாதிரி எப்பவுமே சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இல்லையா, உயர்வான எண்ணங்கள், நம்மள ஒருத்தர் வந்து அவமானப்படுத்திட்டே இருந்தாலும் அதை அவமானமாக கருதாத ஒரு பக்குவம் இல்லையா, அப்படிப்பட்ட மனப்பான்மையை நாம வளர்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இறைவனுடைய பக்தர்களுக்கு நாம தொண்டு புரிந்து அவர்களுடைய வழி நடத்துதல நாம சிறமேற்கொண்டு சென்றோம் என்றால் அப்படிப்பட்டவர்களுக்கு பகவானுடைய கருணை வந்து சுலபத்துல வந்து அடையப்பெறும். ஸோ நம்ம காலையில இதுல பாடுறோம் இல்லையா, ஸோ குரு அஷ்டகம் பாடுறோம் இல்லையா, ஸோ அது லாஸ்ட் என்னது ஸ்டான்ஸா, அது யஷ பிரசாதாத் பகவத் பிரசாதோ இல்லையா. ஸோ அதாவது பகவானுடைய அனுகிரகம் நாம பெறணும்னாலும், அதாவது குருவினுடைய அனுகிரகம் பெற்றால் மட்டும்தான் நமக்கு இறைவனுடைய அனுகிரகமும் சுலபத்துல பெறுவோம். ஒருவேளை வந்து நம்ம குருவினுடைய அனுகிரகம் பெறலன்னா, அதாவது நகதி குத்தோப்பி இல்லையா, அதாவது பெறதுக்கான வாய்ப்பு வந்து இறைவனுடைய அனுகிரகம் பெறுவதற்கு வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. கிருஷ்ணரை நம்ம டைரக்டா வணங்கினா there is no possibility we'll be able to succeed at 100%. ஆனா அதே ஒரு குருவினுடைய வழி நடத்துதல்ல நம்ம போகும்போது சுலபமா வந்து அந்த பாதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் அப்படின்னாக்க ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள், ஃபார் எக்ஸாம்பிள் நாம எங்கேயோ ஒரு ஊருக்கு பிரயாணிக்கணும். அந்த ஊருக்கு நாம என்னைக்குமே போனது கிடையாது, ஊர் பேர் மட்டும்தான் கேட்டிருக்கோம். அப்ப நாம என்ன பண்ணுவோம், வழிநடுக்க நாம வந்து கூகுள் மேப்ஸ் போட்டுன்னு சந்து பொந்து எல்லாமே எது ஷார்ட்கட்ஸ் எல்லாம் காட்டும். கடைசியில நம்ம எத்தனை மணிக்கு போய் அந்த டெஸ்டினேஷனை சேருவோன்றது நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா. ஆனா அதே வந்து நமக்கு யாராவது ஒருத்தர் முன்னாடி போயிட்டு வந்தவங்கன்னாக்கா அவங்க சொல்லுவாங்க, இந்த டைரக்ஷன் எடு, அந்த டைரக்ஷன் போ, அந்த டைரக்ஷன் போ அப்படின்னா குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளேயே நம்ம போய் அந்த டெஸ்டினேஷனை அடைஞ்சிருவோம். அடைவோமா அடைய மாட்டோமா? ஸோ இங்கே நமக்கு வழி நடத்தக்கூடியது யாரு? குரு. வழி நடத்துபவர் இல்லைன்னாக்கா நாம எந்த பாதையில போய் எப்படி டெஸ்டினேஷனை போய் அடைவோன்றதுக்கான கேரண்டியும் நமக்கு கிடையாது. ஓகே, ஸோ இதுதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் ஸோ பியோர் டிவோட்டிஸ் வந்து இம்பார்ஷியல், அவங்க பாகுபாடு அற்றவர்கள் இல்லையா. அதனாலதான் நாரத மகரிஷிக்கு வந்து தன்னுணர்வு பாதையை வந்து அவர்கள் வந்து பயிற்றுவித்து அவருக்கு வந்து தீட்சையும் வழங்கினார்கள் இல்லையா. நாட் ஆன் த பேஸ்ட் அந்த பிறப்பினுடைய அடிப்படையில அவங்க எந்த வித்தியாசத்தையுமே அவங்க பார்க்கல. இவரும் வந்து 4 மாதங்கள் தொண்டு புரிந்ததிலே இல்லையா, ஒரு முறை அவர்களுடைய மீதம் இருந்த அந்த பிரசாதத்தை ஸ்வீகரித்ததாலே அவருடைய முன்ஜென்ம பாவங்களில் இருந்து கலைந்து இல்லையா, அடுத்த ஜென்மமே அவர் வந்து ஒரு தேவரிஷியாக அவதரிக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை வந்து அவர் பெற்றார். மேலும் நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு குரு என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாரோ அதை வந்து பயிற்சி பண்ணணும். ஸோ பெஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்க ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபேமிலி பிளானிங்னா நம்ம எல்லாரும் போய் என்ன பண்றோம், ஒன்று அதாவது கணவனோ மனைவியோ வந்து அறுவை சிகிச்சை பண்றோம், அதுதான் ஃபேமிலி பிளானிங்ன்ட்டு. உண்மையிலேயே தட் இஸ் நாட் த ஃபேமிலி பிளானிங். அதெல்லாம் செய்யாமலே நம்ம வாழ்க்கையில எப்படி பக்குவமாக வாழணும், சாஸ்திர விதிகள் பிரகாரம் எப்படி வாழணும் இல்லையா. குழந்தை பிறப்பே வந்து இறைவன் தொண்டுக்காகத்தான் நம்ம குழந்தையை ஈண்டெடுக்கணும் இல்லையா. அப்படிங்கிறது வந்து உடல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன் நுகர்ச்சியே வந்து குழந்தை பெறுவதற்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நமக்கு நாமே வந்து அந்த கட்டுக்கோப்பாக வாழக்கூடிய அந்த தன்மையை வந்து நாம சாஸ்திர விதிகள் நமக்கு சொல்றது, அதை நாம பரிபாலிக்கணும். ஸோ திஸ் இஸ் த திங் வி ஹாவ் டு லேர்ன். ஆக்சுவலி போய் நம்ம ப்ராக்டிக்கலா வந்து வி ஆர் டூயிங் கெட்டிங் ஆப்ரேட்டட் அது கிடையாது. ஆக்சுவலி இந்த பஞ்ச் லைன் தான் இது, வித்தவுட் பீயிங் செல்ஃப் கண்ட்ரோல்டு இல்லையா. ரொம்ப அழகான இது, என்னைக்கு கேட்டாலும் மைண்ட்ல இருக்கணும் நமக்கு இல்லையா. சுய கட்டுப்பாடின்றி, அடுத்து வந்து ஒழுக்கமின்றி, அடுத்து வந்து நாம பணிவு இன்றி ஒருத்தர் வந்து பக்தி பாதையில வந்து கண்டிப்பா முன்னேற்ற பாதையை அடைய முடியாது இல்லையா.
ஸோ அவ்வாறு முன்னேற்ற பாதை அடையவில்லை என்றால் இறைவனுடைய திருவடிகளையுமே நாம சேர முடியாது. இதெல்லாம் நமக்கு குவாலிஃபிகேஷன்ஸா ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு அவர்களும் அந்த அந்த பக்தி வேதாந்தர்களுமே அங்கிருந்து சென்று விடுகிறார்கள் இல்லையா. அதன் பிறகு இவரும் வந்து அந்த இடத்தை விட்டு செல்கிறார். ஒரு நிமிஷம், நம்ம லாஸ்ட் ஸ்லோகங்கள் மட்டும் பார்க்கலாம். இதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். 28 வந்து ஸோ இது குரூப் ஆக்டிவிட்டியில வரும்பொழுது குவாலிஃபிகேஷன்ஸ் இல்லையா. ஸோ நெசசரி குவாலிஃபிகேஷன், ஒரு பக்குவம் அடையக்கூடிய ஒரு பக்தனுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, முக்கியமான குவாலிஃபிகேஷன்ஸ் எதெல்லாம் இருக்கணும் பக்தி தொண்டுலனாக்கா. அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டிஸ், ஒருவர் வந்து தூய பக்தருடைய அந்த சங்கத்துல வந்து இணையணும், எப்பொழுதுமே தேடி போகணும். மேலும் ஒன் மஸ்ட் பி பிளெயின் அப்படின்னாக்கா பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து உண்மை. பிளெயின்னா ரொம்ப மேனிப்புலேட்டிவா இருக்கக்கூடாது, கதை சொல்ல மாதிரி இருக்கக்கூடாது. இதுதான் வந்து சொல்லக்கூடிய அந்த பக்கம் உண்மையாகவும் இல்லையா, இருப்பதை உள்ளதை உள்ளபடியே சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்கணும். ஜென்டில் இல்லையா, எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அந்த மாதிரி அந்த ஒரு பக்குவத்தை அவர்கள் பெற்றிருக்கணும். ஏன்னா அவர்களுடைய குரு என்ன சொல்றாரோ அதை செய்வதற்கு அவர்களுக்கு அது கடினமாகவும் இருக்கலாம் இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல கடினத்தை கண்டு நாம பின்வாங்கி விடக்கூடாது. ஸோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அந்த ஜென்டில்னஸ்னால தான் வரும். அப்படியே பரிபாலிக்கணும்ன்றது ஸ்ட்ராங் கன்விக்ஷன்ல வந்துடும். ஒன் மஸ்ட் ஃபெய்த்ஃபுல்லி சர்வ் த பியூர் டிவோட்டி, நம்பிக்கை கொண்டு இல்லையா தூய பக்தருக்கு செய்யணும். எந்த ஒரு டவுட்டுமே இருக்கக்கூடாது. இப்போ குரு நம்ம ஏத்துட்டு இருக்கோம், அந்த குரு நம்மள வந்து காப்பாத்துவாரா, மார்க்கத்தை காட்டுவாரா, அப்படிலாம் நம்ம டவுட் படவே கூடாது. தட் இஸ் அ ராங் வே ஆஃப் திங்கிங் அபவுட் த குரு இல்லையா. என் நிலை ஆயினும் குரு என்னை வந்து கைவிட மாட்டார், எனக்கு அவர் கொடுத்த அந்த பாதை வந்து கண்டிப்பாக நன்மையாகத்தான் இருக்கும், அதுதான் நன்மையான பாதை அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இருக்கணும். ஸோ மேலும் த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் ஊயதமம் இல்லையா, ஹவு டு சர்வ் த லார்ட், அது ரொம்ப முக்கியம். ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஹவு த டிஃப்ரெண்ட் எனர்ஜிஸ் ஆஃப் த லார்ட் ஆர் ஒர்க்கிங் இல்லையா. ஞானிகள், கர்மிகள் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, யோகிகள். ஸோ பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான் இல்லையா. ஸோ ஆனா இந்த இடத்துல பக்தி வேதாந்தர்கள் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, பிரம்மன் தான் சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க இல்லையா. இப்ப இந்த இதுவுமே வந்து நம்ம வாசிக்கும் பொழுது இந்த ஒரு ஸ்டோரி ராமானுஜாச்சாரியார், ஸோ என்கேஜிங் ஆக்டிவிட்டிஸ், அல்டிமேட்டா பக்தி தொண்டு தான் வந்து வியாசதேவருக்கு வந்து பரிந்துரைக்கிறார். நீ வெறுமனே சதுர் புருஷார்த்தங்களை மாத்திரம் சொல்லியிருக்க, இறைவனுடைய நாமம், புகழ், இதெல்லாமே வந்து லீலைகளை பற்றி எல்லாம் நீ எடுத்துரைக்கணும். அதனால இறை தொண்டுல வந்து ஈடுபடுத்தக்கூடிய அத்தகைய ஒரு பாஷணையை தான் நீ வந்து இந்த பாகவதத்துல வந்து நீ வந்து தொகுக்கணும். ஈஸ் அ கம்போசர் இல்லையா. வாட் இஸ் த ஸ்பெஷாலிட்டி ஆஃப் வியாசதேவா? வியாசதேவா என்பவர் யாரு? வேதங்களை தொகுப்பவர். அதனால்தான் அவருக்கு வியாசதேவர் என்றே பெயர் வந்தது இல்லையா. லிட்ரரி இன்கார்னேஷன் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஸோ பெஸ்ட் ரெமிடியல் மெஷர் ஃபார் ரிமூவிங், நம்முடைய அனைத்து சங்கடங்களும் துயரங்களுக்குமே நமக்கு சொல்யூஷன் என்னன்னாக்கா, ஒருவர் வந்து பகவானுடைய தொண்டுல வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்றதுதான். அதுதான் வந்து இந்த 32வது ஸ்லோகம் நமக்கு கொடுக்கக்கூடிய சம்மரி. ஓகே, அடுத்து therefore the material thing is at once turned into a spiritual force. இங்க இந்த தனுர்தாஸ் உடைய கதை, இந்த 2 பாயிண்ட்டுமே அந்த கதையிலே வந்து கவர் ஆகும். ஆக்சுவலி போன வாட்டி மல்லிகா மாதாஜி ஓரளவுக்கு சொன்னாங்க. பட் இந்த தனுர்தாஸ் என்பவர் வந்து ஈஸ் எ கர்மகாண்டி தான். ஓகே, அவருக்கு வந்து பக்தி அப்படிலாம் கிடையாது. ஆனா ஹீஸ் எ, அதாவது இந்த ஒரு முறை வந்து ரங்கநாதருடைய உற்சவமூர்த்தி வந்து ஊர்வலம் வந்துட்டு இருக்கு. அது பின்னாடி நீங்க இங்க பாத்தீங்கன்னா கூட தெரியும், தூக்கிட்டு வருவாங்க. ஆனா இந்த தனுர்தாஸ் என்ன பண்ணுவார், அந்த இடத்துல வந்து ஒரு கற்புள்ள ஒரு பெண், ஆக்சுவலி அந்த பெண்ணுடைய கண்கள்ல மயங்கி அந்த பெண்ணுக்கு கொடை பிடிச்சுட்டு போவாராம். இதை கண்ட ராமானுஜாச்சாரியர் வந்து அழகான ரங்கரை பார்க்காமல் இவன் வந்து அந்த பெண்ணுடைய கண்களை பார்க்கின்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்பட்டு அந்த நபரை தனுர்தாஸை வந்து அழைக்கிறார். சோ நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னா, எனக்கு இந்த பெண்ணுடைய கண்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்கறதுக்கு, அதனாலதான் அந்த பெண்ணுக்கு வந்து நான் வந்து கொடை பிடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்போ அவர் சொல்ற, நாளைக்கு இதை விட உனக்கு வந்து அழகான கண்களை நான் உனக்கு காட்டுகிறேன், நாளை காலையில நீ வா அப்படின்னு சொல்லுவாராம். சோ ராமானுஜர், ராம அனுஜன் இல்லையா. சோ அனுஜன் என்றால் யாரு? தம்பி இல்லையா. ராமனுக்கு அனுஜன். அதனாலதான் யாருடைய அம்சம் இவர் வந்து? ராமானுஜாச்சாரியர் லக்ஷ்மணுடைய அம்சம் ஆக்சுவலி. ஓகே,
அவர் வந்து வேண்டிக்கிறார், ரங்கமன்னார் கிட்ட வேண்டின்றார், நாளைக்கு இந்த நபரை வர சொல்லியிருக்க பெருமாளே, அவனுக்கு தங்களுடைய தரிசனத்தை நீங்க காட்டி அருளணும், உங்களுடைய அழகான கண்களை பார்ப்பதற்கான அந்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து பக்தனாக மாற்றக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து ஒரு குருவுக்கு மட்டும்தான் உண்டு. ஓகே, சோ அப்போ இந்த நபர் வந்து காலையில மங்கள ஆரத்தி இல்லையா, திருப்பள்ளி எழுச்சி நம்ம தமிழ்ல சொல்லணும்னா அந்த சமயத்துல ரங்கமன்னாருடைய திருப்பள்ளி எழுச்சிக்கு வர வைக்கிறாரு. அங்கே உள்ளே அழைச்சு சென்று அங்கே அழகான ரங்கமன்னாருடைய அந்த உருவத்தை, அவருடைய கண்களை வந்து தரிசனத்தை வந்து பெறுகிறார். சோ அந்த இந்த பெண்ணுடைய கண்களை காட்டியுமே, அதாவது முன்ன பெண்ண தெரியாது இந்த பெண், ஆனா இந்த நபர் வந்து அந்த பெண்ணுடைய கண்களுக்காக வந்து மயங்கி விழுந்துடுறார். சோ அங்கே ரங்கமன்னாருடைய கண்களை பார்த்த பிறகு வேற எந்த அழகுமே அவருக்கு பெருசா தெரியாம போயிடுறது. அப்போ ராமானுஜாச்சாரியாருக்கு அவர் வந்து ஃபுல் சமர்ப்பணம், ஆனா ஒரு கண்டிஷன் வைக்கிறார், நான் இதை விட அழகான கண்களை நான் காட்டிவிட்டால் நீ வந்து நான் சொல்றபடி நீ கேட்பாயா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் பேசிஸ் தான் இதை அழைச்சிட்டு போறார். சோ அங்க போகும்பொழுது பகவானுடைய அந்த தாமரை கண்களை பார்த்து தனுர்தாஸ் வந்து ரொம்ப ஆனந்தம் படுகிறார். எஸ், குரு குரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா குருவினுடைய பாதங்கள்ல விழுந்து தாங்கள் சொன்னது கரெக்டு தான், சோ நான் உங்களுடைய அடியேன் தான், நீங்க எது சொன்னாலுமே, அதாவது இங்கே சமர்ப்பணத்தினுடைய பாவத்தை வந்து பார்க்கணும் இந்த தனுர்தாஸ் கிட்ட. சோ இப்படி அந்த தனுர்தாசனுடைய இந்த மேன்மையான குவாலிட்டியை வந்து ராமானுஜாச்சாரியார் வந்து தன்னுடைய சீடர்கள் இடத்துல எடுத்துரைச்சாராம். சோ அந்த சீடர்களுக்கு எல்லாருக்குமே வந்து எதுக்கு நம்ம குருநாதர் வந்து நாம எல்லாம் இவ்வளவு படிச்சுட்டு இருக்கோம், ஆனா நம்மளை எப்பவுமே புகழல, ஆனா ஒண்ணுமே தெரியாத இவனை வந்து இவ்வளவு புகழ்றாரே அப்படின்னு அவன் மீது பொறாமை கூட கொண்டார்களாம். அப்படி சோ இவ்வாறு இருக்கும் பொழுது இவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று ராமானுஜாச்சாரியார் வந்து யோசிக்கிறார். சோ அவர் என்ன பண்றார், இந்த பிள்ளைகளுடைய வேஷ்டிகள் இருப்பாங்க இல்லையா, பிரம்மச்சாரிய குடியில இருக்கும் இல்லையா, அதை வந்து கிழித்து விடுகிறார் ராமானுஜாச்சாரியார், கட் பண்ணி போடுறார். சோ மறுநாள் காலையில எழுந்து குளிச்சுட்டு இவங்க எல்லாம் ஆடை எடுத்து உடுத்தி கொள்ளலாம் என்று செல்லும் பொழுது அந்த இடத்துல எல்லாம் வேட்டிகள் எல்லாம் கிழிந்திருக்கிறது. அதை கண்டு ஒருவருக்கொருவர் நீதான் என்னுடைய வேட்டியை கிழிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருக்கொருவர் வந்து சண்டை, அந்த இடத்துல சீடர்களுக்கு மத்தியிலே சண்டை வருகிறது. சோ அதன் நடுவுல வந்து ராமானுஜாச்சாரியர் வந்து அவங்கள சமாதானப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் அவர் ஒரு வார்த்தை சொல்றார், நீங்க அந்த மீன்வைல் இந்த தனுர்தாஸ் வந்து அந்த பெண்ணையே வந்து திருமணம் செய்து கொள்கிறார். இருவரும் கணவன் மனைவி ஆகி விடுகிறார்கள். அதன் பிறகு வந்து அவங்களுடைய வீட்டுக்கு வந்து நீங்கள் சென்று அந்த பெண்மணியினுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அணிகலன்களை எடுத்துட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறார். சோ இது என்ன குரு வந்து இந்த மாதிரி செயலெல்லாம் செய்ய சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கத்தோட தான் அந்த சீடர்கள் எல்லாமே செல்கிறார்கள். சோ அங்கே திருடுவதற்காகத்தான் வந்திருக்காங்கன்றத வந்து அவங்களுக்கு பாதி நேரம் கழிச்சுதான் தெரிய வருது. ஏன்னா ஒரு புறம் இருக்கக்கூடிய நகைகளை வந்து எடுத்த பிறகு அந்த பெண்மணி இன்னொரு புறம் அவளுக்கு புரிய வந்தது, எதற்குதான் குருநாதர் இவர்களை அனுப்பியிருக்காரு தெரியல, அவருக்கு என்ன பொருளாதார பற்றாக்குறையோ தெரியவில்லையே அப்படின்னு எண்ணி அந்த பெண்மணியும் என்ன பண்றா, இன்னொரு புறம் திரும்பும் பொழுது அவங்க வந்து பயந்துட்டு வந்து கிளம்பி போயிடுவாங்க. சோ எடுத்ததே போறோம் இனிமே வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு இதை வந்து தூரத்துல இருந்து அப்சர்வ் பண்ணின்னு இருப்பாங்க யாரு, ராமானுஜாச்சாரியரும் அவருடைய பிற சீடர்களுமே. இவங்க எல்லாருமே அங்க ஓடி வெளியில போவாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேருமே எழுந்து பேசுவாங்க, கணவன் மனைவி. சோ நீ என்ன காரியம் செய்தாய், நீ வந்து ஏன் இந்த பக்கம் திரும்பினாய், சோ ஏன் திரும்பின, அவங்களுக்கு அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு இல்லையா, அவங்க சைலண்டா அந்த நகைகளை எடுத்து போயிருப்பாங்க இல்லையா, நம்ம குருநாதருக்கு என்ன கஷ்டமோ தெரியல, சோ அவர் நடத்தக்கூடிய அந்த ஆசிரமத்துக்கு என்ன தேவையோ தெரியாது, அதனாலதானே அவர் வந்து அனுப்பியிருக்கார், அதனால நீ வந்து இப்படி சங்கடத்தை உண்டு பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பேசும் பொழுது அதை கேட்ட ராமானுஜாச்சாரியாரும் அவருடைய சீடர்கள் வந்து வெட்கி தலை குனிந்தார்களாம். சோ அங்கே குருவினிடத்தில் தனுர்தாசனுடைய சமர்ப்பணம் இருந்தது. சோ அந்த அளவுக்கு ஒரு சமர்ப்பணம், அதாவது நாம பக்தியில இந்த பௌதீகமான இருக்கக்கூடிய வஸ்துக்களை கூட நாம வந்து இறைவனுடைய இதுக்காக நாம உபயோகப்படுத்தும் பொழுது அதுவும் தெய்வீகமாகிறது. இங்கே இந்த நகைகள் எல்லாமே வந்து இட்ஸ் அ உயிரற்ற பொருள் தான் இல்லையா, அந்த பொருளை வந்து இறைவனுடைய சேவைக்காக அதை உபயோகப்படுத்தும் பொழுது அது வந்து அதுவும் வந்து ஸ்பிரிச்சுவலா மாறிடும். சோ நம்முடைய சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை வந்து நம்ம வந்து இறை தொன்றுக்காக வழங்கும் பொழுது நம்முடைய சம்பாத்தியமே வந்து ஆன்மீகமாக மாறிடும்.
பாவமற்ற ஒரு பணமாக மாறும் நம்முடைய சம்பாத்தியம். இதெல்லாம் நம்ம வந்து தெய்வீக நிலையை அடையக்கூடியது. அப்ப நமக்கு அந்த கர்ம பந்தனங்கள் எல்லாம் ஏற்படுறது. எதுக்கு நம்மள எல்லாம் தானங்கள் செய்ய சொல்றாங்க, எதற்கு நம்மள வந்து தவ வாழ்க்கையை மேற்கொள்ள சொல்றாங்க, பக்குவம் அடையறதுக்கு தான். சோ இந்த மனிதன் இடத்துல அதாவது அவருடைய சீடர்களை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த தனுர்தாஸ் இடத்துல எந்த ஒரு பெரிய ஞானமோ எதுவுமே கிடையாது. ஆனால் அவனுக்கு என்ன இருந்தது, குருவின் இடத்துல சமர்ப்பணம் மட்டும் இருந்தது, நம்பிக்கை இருந்தது இல்லையா. அவருடைய வார்த்தையை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வேன் என்ற அந்த வாக்குறுதியை கடைசி வரைக்குமே அவர் எடுத்து சென்றார். அதனால் அந்த சமர்ப்பணத்தை தான் இந்த இடத்துல ராமானுஜாச்சாரியார் தனுர்தாசனுடைய சமர்ப்பணத்தை வந்து வெளிப்படுத்தினதுக்காக இப்படி ஒரு நாடகத்தை வந்து நடத்தினார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, சோ இந்த அவரோட இயற்பெயர் வந்து வில்லிதாசன், அவங்க ஒய்ஃப் பேர் வந்து பொன்னாச்சி. இப்ப வந்து இவங்க சீடரான பிறகுதான் அவருக்கு தனுர்தாஸ்னு பேர் வந்திருக்கணும் ஆக்சுவலா. ஓகே ஃபைன், எனக்கு அது பத்தி தெரியாது. ஆனா ஓகே, சோ இப்படி நம்ம வந்து the material thing is at once turned into spiritual force by the great will of the Lord. இறைவன் நினைத்தால் எதை வேண்டும் என்றாலும், அதாவது ஜடத்தையுமே அவர் சேதனமா மாற்றி கொடுத்துருவார் இல்லையா. சேதனமும் ஜடமாக நம்மள மாதிரி வந்து செயல்படும். நாமள ஜடமா செயல்படுறோம்னா என்ன அர்த்தம்னாக்கா, அஜ்ஞானத்துல இருந்து செயல்படும் போது அது ஜடமான செயல் தான். ஏன்னா அஜ்ஞானம் என்பது நாம் என்ன பௌதிக உணர்வுகள்ல செயல்படும் பொழுது ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிகம் இல்லையா. சோ நம்ம இவந்தோ சேதனமாக இருக்கிறோம் உள்ள, ஆனா நாம் என்ன பண்றோம், ஜடமான முறையில செயல்படுறோம். அதே ஒரு ஜடமா இருக்கிறது வந்து சேதனமாக செயல்படும். ஃபார் எக்ஸாம்பிள் புல்லாங்குழல் கதை இல்லையா, கிருஷ்ணர் கையில இருக்கக்கூடிய புல்லாங்குழல், அந்த மூங்கில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டது இல்லையா. அந்த தொலைகள் போடும் பொழுது வலி எல்லாமே அனுபவித்தது. ஆனா எப்பவுமே கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழலை விட்டு இருந்ததே கிடையாதான். ஸோ தட் இஸ் த கிரேட்னஸ் இல்லையா. ஸோ இட் பிகேம் மோர் ஸ்பிரிச்சுவல். ஸோ அது மாதிரி நம்ம வந்து வி ஷுட் திங்க் அபவுட் தட். The necessary condition for such change is to employ such matter in the service of the spirit இல்லையா. ஸோ ஜடமா இருந்தாலும் அதை வந்து இறைவனுடைய தொண்டுல நாம் அதை உபயோகப்படுத்தணும். In this, that is the way to treat our material diseases and elevate ourselves to the spiritual plane where there is no misery, no lamentation, no fear இல்லையா. பக்தி தொண்டுல ஈடுபடும் போது நமக்கு பயம் இருக்காது, அதே மாதிரி குழப்பம் இருக்காது, துக்கம் இருக்காது. இது எல்லாம் துக்கம் இருந்தாலும் அது இறைவனுடைய கிருபை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துடும். மேலும் வந்து குழப்பமே இருக்காது, ரொம்ப கிளியரா இருப்பாங்க. இதுதான் கரெக்ட், இப்படிதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது இல்லையா. சோ நாளைக்கு மரணம், இப்போ அடுத்த நிமிஷத்துல நம்ம மரணிக்க போறோம்னாக்கா அந்த மரணத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய அந்த பயமற்ற ஒரு சுபாவம் வந்து நம்ம கிட்ட இருக்கு. பொறுப்புகள் எல்லாம் இறைவன் பார்த்துப்பார் அப்படிங்கிறது. இந்த குவாலிட்டி, இந்த நோ ஃபியர்ன்றது வந்து இங்க நீங்க வாசிக்கும் பொழுது யாருடையது, அவருடைய தாயுடைய மரணத்தை கூட அவர் வந்து யாருமற்ற நிலை இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வந்து அந்த 5 வயது சிறு வயதிலேயே வந்து யாருக்கு இருந்தது, நாரத மகரிஷிக்கு இருந்தது இல்லையா. The propensity of enjoyment may be turned into the desire of serving. நம்ம எல்லாம் இந்த பௌதிகத்துல சுகிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பாவத்தை வந்து இறை தொண்டுக்கு என்று மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்துக்கு நம்ம வரணும். By doing so, one's activities changed into கர்ம யோகம். கர்ம காண்டால இருந்து நம்ம எதுக்கு போவோம், நிஷ்காம கர்ம யோகத்துக்கு போய்விடும் இல்லையா. ஆர் பை விச் வே ஒன் அட்டைன் த ஸ்பிரிச்சுவல் பர்ஃபெக்ஷன். அதனால நமக்கு என்ன வரும், நாம பக்குவமான நிலையை வந்து அடைவோம். சோ நாம செய்யப்படக்கூடிய செயல்கள் எதுவா இருந்தாலும், பௌதிக செயல்களா இருந்தாலும் அதுல நம்ம பக்குவமா செயல்படுவோம். அதுவே நம்முடைய இயற்கை சுபாவமாக மாறிவிடும்ன்றது வந்து இந்த 34வது ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் துக்காராம். உங்களுக்கு ஐ திங்க் நீங்க கூகுள் சர்ச்ல வந்து சந்த் துக்காராம் 1936 அப்படின்னு நீங்க ஒரு சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு மராட்டி இதுல வந்து அந்த எடுத்த அந்த ஃபிலிம் வந்து வரும். கீழே வந்து சப்டைட்டில்ஸோட வருது ஆக்சுவலி. ஓகே, இஃப் யூ ஆர் ஏபிள் டு வாட்ச், யூ கேன் வாட்ச் தி என்டையர் துக்காராம் மூவி. அவர் எந்த அளவுக்கெல்லாம் வந்து சங்கடப்பட்டிருக்கார் வாழ்க்கையில. ஸோ அவர் பாடின அந்த பாடல்கள் அபாங்காஸ்ன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கு கூட வந்து மகாராஷ்டிரால வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆக்சுவலி. ஸோ அந்த பாடல்கள் வந்து அதை வந்து பாமரனாலுமே வந்து பாடக்கூடிய அந்த எல்லாருமே பக்தர்களாக மாற்றி விட்டார். அந்த அளவுக்கு வந்து அந்த பாடல்கள் வந்து பிரசித்த பெற்றது என்று சொல்லப்படுகிறது. ஓகே, ஸோ நம்ம ஆமா அபங்கம் ஒரு என்னது, ஒரு இரும்பு
இரும்புக்கு வேலை செய்யறான்ல அவனும் வந்து அந்த பாடலை பாடிக்கொண்டே செய்வான். ஒவ்வொருத்தருமே ஒரு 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 பெண்மணி வந்து வீட்டுல வேலை செய்யறான்னா அந்த அபங்காஸ் எல்லாமே பாடிட்டு தான் வந்து வேலை செய்வாளாம். ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகும். அதாவது தன்னையும் மறந்து இறைவனை எண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து அவருடைய பாடல்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்தது என்று சொல்லப்படுகிறது. ஓகே, துக்காராமுடைய வாழ்க்கை வந்து இவ்வாறு. மாதாஜி குரூப்பா எல்லாரும் டர்பன் கட்டிட்டு ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு பஜனையில பாடுவாங்க மாதாஜி. இருக்கலாம், நான் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. இதுல சங்கரா டிவில அபாங் போடுவாங்க மாதாஜி. அவங்க நல்லா இருக்கும் மாதாஜி கேட்கறது. எல்லாரும் ஒரே மாதிரி பாடுவாங்க மாதாஜி. இருக்கலாம், எனக்கு நான் எப்பயும் கேட்டது இல்ல. அந்த கடை இப்ப கோவிலுக்கு போறாங்கல்ல வாரிசு தேடுறவங்க வாரி வாரி ஆமா அவங்க எல்லாம் இப்ப அது பண்ணுவாங்க, இப்ப பண்ணிட்டே ஆமா தான் இருக்காங்க. அது ஆடி மாசத்துல ரொம்ப அந்த ஊரே பஜனையில தான் இருக்கும் மாதாஜி. ஆஷாட நபர நல்லா வெயில் இருக்கும். இல்லாம ரோட்ல போயிட்டே இருக்காங்க மாதாஜி. எப்படி பார்த்துட்டு இருக்கு போயிட்டே இருக்காங்க, இன்னும் போயிட்டு இருக்காங்க. அதை செய்யணும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கடைசி பாகத்துக்கு வந்திருக்கோம். 37ல இருந்து 40வது ஸ்லோகம். ஓகே, ஸோ சவுண்ட் வைப்ரேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சப்தம் இல்லையா, சப்தம் ஆஸ் எனர்ஜி ஆக்சுவலி பொட்டன்ட். ஆக்சுவலி நம்ம பேசக்கூடிய இந்த சப்தத்துல வந்து அதுல வந்து ஆற்றல் உண்டு இல்லையா. அதை வந்து இறைவனுடைய நாமம் புகழ் இதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய ஹிருதயம் வந்து தூய்மை அடைகிறது இல்லையா. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளை வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை கொடுக்கிறது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். தஸ்மாத் ஏகேன மனசா பகவான் சாத்வதம் பதிஹி ஸ்ரோத்தவ்ய கீர்த்தவ்யஷ்ச. அதாவது பகவானுடைய புகழாரங்கள் லீலைகள் இதெல்லாம் தான் நம்முடைய அதாவது நம்முடைய சுவாசமாகவே இருக்கணும் எப்பவுமே. ஸோ அவ்வாறு நம்ம எப்பவுமே அதையே எடுத்துரைக்க அது நம்மளோட வந்து அதாவது பகவான் நம்ம கிட்ட இருந்து எப்பவுமே பிரிந்தே இருக்க மாட்டார். அது நம்முடைய சுவாசத்திலையும் பேச்சிலையும் இல்லை எல்லா விஷயங்களிலுமே. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா அர்ஜுனர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அவர் எந்த பக்கம் பார்த்தாலும் ருக்மணின்னு அவருடைய உடல்ல இருந்து கிருஷ்ணா கிருஷ்ணான் தான் வந்துட்டு இருந்தது இல்லையா இந்த சப்தம். அது மாதிரி ஒவ்வொரு நரநாடியிலுமே பகவானுடைய நாமத்தை வந்து நாம நிலைப்படுத்தி கொள்ளணும். அது எவ்வாறு வரும்னா நாம பக்தி தொண்டில் நாம ஈடுபடும் போதுதான். நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட்ட ஆட்டோமேட்டிக்கலியே வந்து ப்ரோக்ரஸிவா இல்லையா படிப்படியா நம்ம வந்து பக்குவம் அடையறதுக்கான அந்த மார்க்கம் நமக்கு கிடைக்கிறது. ஸோ ஒன் பாயிண்டட் அட்டென்ஷன் இல்லையா, ஒரே நோக்கம் இல்லையா. ஒன் ஷுட் கான்ஸ்டன்ட்லி ஹியர் அபவுட் கன்சிஸ்டண்டா. கான்ஸ்டன்ட்னாக்கா தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கும். இப்போ நீங்க எல்லாரும் பாகவதம் எப்படி அட்டன் பண்றீங்க இல்லையா, அது மாதிரி பகவானை பற்றி கேட்கணும் இல்லையா. அவரை புகழாரங்கள் சூடணும். அவரை எப்பொழுதுமே மனதுல நினைக்கக்கூடிய அந்த பக்குவத்தை பெறணும். மேலும் அவரை வழிபடணும். ஸோ அப்போ பகவான் வந்து என்ன யாரு, நம்மள எல்லாருமே வந்து எந்த சூழ்நிலையுமே நம்மளை வந்து காப்பாற்றுபவர் அவர் தான். ஸோ அப்படிப்பட்டவருடைய செய்திகளை நாம கேட்பதும் அவரை பற்றி எண்ணுவதும் அவருக்கான புகழாரங்களை சூடுவதும் அவரை வந்து பக்தி பண்றதும் இந்த செயல்கள் தான் நம்மளை வந்து முழுவதுமே வந்து நம்மளை தூய்மைப்படுத்தும். அவ்வாறு தூய்மைப்படுத்தும் பொழுது நாம அந்த பக்தி பாதையில வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு, இறைவனுடைய திருநாட்டை சேர்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கிறது. ஸோ அதனால இந்த அட்வைஸை வந்து யாருக்கு கொடுக்குற, வியாசதேவருக்கு வந்து நாரத மகர்ஷி கொடுக்கிறார் இந்த விளக்கத்தை கொடுத்து. அதனால நீ என்ன பண்ணு, பகவானுடைய நாமம் ரூபம் செயல்பாடுகள் மற்றும் அவருடைய லீலைகள் எல்லாம் நீ வந்து கண்டிப்பாக எழுதணும், கம்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். குளோரிஃபை ஹிம் ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள். அதனால பாகவதத்துல நீங்க எங்கேயுமே வந்து பகவானுடைய புகழாரங்களை தான் நீங்க அதிகமா பார்க்க முடியுமே ஒழிய சதுர் புருஷார்த்தங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவமே இருக்காது. முன்னாடியே அவர் கம்போஸ் பண்ண பாகவதத்துல சதுர் புருஷார்த்தங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. இறைவனுடைய புகழாரங்கள் குறைத்து சொல்லப்பட்டது. அதை மிகைப்படுத்தி இதை குறைச்சார். இது ஏன்னா சதுர் புருஷார்த்தங்கள் சொன்னதுனாலதான் பாத்தீங்கன்னா நாம இன்றைய வரைக்கும் கூட நாம பிற தேவ வழிபாடல வந்து நம்ம ஈடுபடுறோம் இல்லையா. ஸோ உண்மையிலே அவர்களுக்கு மரியாதைகள் கொடுக்கணும், அதெல்லாம் கரெக்ட். அவங்களுக்கான அவிர்வாகத்தை கொடுக்கணும், தட் இஸ் ஃபைன். ஆனா கன்ஃபியூஷனோட நம்ம வந்து பக்தி பண்றோம் இல்லையா. இப்படி ஹரணும் ஒன்று என்ற நிலையிலிருந்து நாம செயல்படுறோம். அந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடாது. செகண்ட் அஃபென்ஸ் இல்லையா, நாம அபராதத்திலே செகண்ட் அஃபென்ஸ். தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கக்கூடிய பகவானை சேவிக்கிறது வேறு விதம்,
அவரை படைத்த தேவர்களை சேவிக்கக்கூடிய விதம் வேறு. இந்த வேறுபாடை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சோ சதுர்புருஷார்த்தங்களை எடுத்துரைச்சதாலதான் இந்த ப்ராப்ளமே, மிகைப்படுத்தியதால. சோ அதே வந்து பகவானுடைய புகழாரங்களை நாம கேட்க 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 நம்மிடம் இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நீங்கி நாம தூய்மை அடைகிறோம். தூய்மை அடைந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம விடுதலைக்கான மார்க்கத்துல தான் இருப்போம்னு அர்த்தம் இல்லையா? சோ அதனால இங்க பாகவதத்தை வாசிக்கக்கூடியவங்களுடைய அவுட்கம் என்ன, அவங்களுடைய பலஸ்ருதி என்ன, மோட்சத்திற்கான மார்க்கத்தை அவர்கள் வந்து அடைய பெறுவதுதான் மினிமம் லெவல் இல்லையா? சோ மினிமமா அவங்க அடையக்கூடியது என்னது? மோட்சம், இறைவனுடைய திருவடிகள். Therefore describe the Almighty's Lord's activities which you have learned by your vast knowledge of Vedas. ஏன்னா பகவானுடைய லீலைகள் எல்லாம் அவருக்கு தெரியும், அதனால அதை நீ வந்து எழுது அப்படின்னு சொல்லிட்டார். For that will satisfy the hankering of the great learned man. Yes, இந்த உணர்வு நம்ம பக்தர்களா இருக்கிறவங்க எல்லாருக்குமே உண்டு இல்லையா? ஆரம்ப கட்டத்துல நமக்கு அவ்வளவு இன்க்ளினேஷன் இல்லைன்னாலும் பிற்காலத்துல பகவானுடைய புகழ் ஆரங்களை எல்லாம் கேட்ட பிறகு நாம் என்ன ஆறோம், அதுலயே நம்ம வந்து திருப்தி கொள்கின்றோம். இப்ப பௌதிகத்துல ஏற்படக்கூடிய ஏக்கங்கள் இதெல்லாம் நமக்கு இல்லாமலே நிறையவே குறைஞ்சிருக்கும் இல்லையா? நாம இங்க பக்தியில மேன்மையா போகணும்னு நினைக்கும் பொழுது பௌதிகத்துல இருக்கக்கூடிய ஈடுபாடு வந்து நாம ஒரு மாதிரி, அதாவது தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர்த்துளி போல நம்முடைய செயல்பாடுகளை நம்மளால பக்குவப்படுத்தி கொள்ள முடியும். And at the same time mitigate the miseries of the masses of the common people who are suffering the material path. Indeed, there is no way to get out of such miseries. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நம்ம சுலபமா நம்முடைய சுக துக்கங்கள் வந்து வெளியில போக முடியாது. இறைவனுடைய நாமத்தை நாம் சொல்வதாலும் அவர் தாழ் பணிவதால் மட்டுமே நம்முடைய துக்கங்கள் எல்லாமே துக்கங்கள் அற்ற நிலையை நம்ம உணர முடியும். இல்லை என்றால் பெரிய துக்கமாக தான் நமக்கு அது தோன்றும். ஓகே, ஃபைன். இதுதான் நம்ம இந்த இடத்துல படிச்சது. 13. ஸோ இது எப்படின்னா, நம்ம பால் குடிச்சதுனால ஒரே ஒரு இது கொண்டு சேம் திங் வி கேன் அப்ளை இன் டிஃப்ரெண்ட் வே இல்லையா? இப்ப பால் தயிர் இருக்கு. ஸோ பாலால வந்த இன்டைஜஷனை வந்து நாம மோரை கொண்டு நாம வந்து பால்முடி இன்னொரு ஃபார்மை கொண்டு நாம வந்து நம்மளுடைய இன்டைஜஷனை வந்து தீர்த்துக்கிறோம் இல்லையா? மோர் குடிச்சா நமக்கு ஜீரண சக்தி வரும்னு சொல்லிட்டு, அதுதான் எக்ஸாம்பிள். எக்ஸ்பர்ட் ஃபிஷியன் ட்ரீட்ஸ் இஸ் பேஷண்ட்ஸ் அஸ் அ தெரபிட்டிக் டயட் இல்லையா? ஸோ மில்க் வந்து என்ன ஆகும்னாக்கா, சில பேருக்கு வந்து வயிறு உபசம் இல்லையா, வயிறு வந்து பாத்தீங்கன்னா உபாதைகள் எல்லாம் ஏற்படுத்தும் சில பேருக்கு. ஆனா அதையே வந்து மோரா குடிச்சா அவங்களுக்கு ஜீரணம் ஆயிடும். அது போலதான் வந்து நாம இந்த பௌதீக நோய் ஆயிருக்கக்கூடிய இந்த 3 குணங்கள்னால விளையக்கூடிய இந்த அவுட்கம்ஸ் எல்லாமே நாம வந்து வெளியில வரணும்னா நாம பக்தி எனக்கூடிய அந்த பாவத்தை வந்து நாம பெருக்கிக்கணும். ஸோ ஆசைகளை வந்து பௌதீகத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு நாம மாற்றி கொள்ளணும். ஸோ பக்தியின் தரப்புல நாம் ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அந்த ஆன்மீக பாதையில நமக்கு வந்து வெற்றி என்பது கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது therefore the material thing is at once turned into spiritual force. ஆனா அதற்கு மெயினா நமக்கு இறைவனுடைய அருள் தேவை. வித்தவுட் த மர்சி ஆஃப் த லார்ட் நம்ம கண்டிப்பா அடைய முடியாது. ஆனா பகவானுடைய கருணை பெறணும்னா ஒரு பக்தருடைய கருணை பெற்றால், தூய பக்தருடைய கருணை பெற்றால் பகவானுடைய கருணை சுலபத்துல கிடைச்சிடும். தூய பக்தருடைய கருணையே இல்லைனாக்கா நாம we have to wait. எத்தனையோ காலம் வந்து நாம பக்தி தொண்டில் நாம எடுத்துட்டு போகலாம். ஸோ there is no guarantee. இப்பதான் படிச்சோம், நோ மிசரி, நோ லெமெண்டேஷன், நோ ஃபியர். இப்பதான் நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ இவருக்கு பிரம்மன் ரியலைசேஷன் தான் அவங்க வந்து கொடுத்துட்டு போறாங்க நாரத மகரிஷிக்கு. ஸோ thus when all men's activities are dedicated to the service of the Lord, எல்லாருமே தங்களுடைய சேவைகளை பகவான் தொண்டுக்காக ஆற்றப்படும் பொழுது, and those very activities which cause the purposeful bondage become the destroyer of the tree of work. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, it will uproot the things எல்லாமே. ஓகே, ஸோ நம்முடைய அனைத்து செயல்களுமே இறைவனுடைய பாதங்களை தஞ்சம் அடைந்து நாம் மாற்றினோம் என்றால் நமக்கு பௌதிக துன்பங்கள் என்பது பௌதிக துன்பங்களாகவே இருக்கா. ஸோ இட் வில் ரிமூவ் தட். அந்த பௌதிகத்துல நாம நினைக்க துன்பமாக கருதக்கூடிய அந்த பாவமே நம்மளை விட்டு விலகி வேரிலிருந்து எடுத்து போடக்கூடிய அந்த ஒரு பாவத்திற்கு அது வரும். இட் வில் அப்ரூவ் த திங்ஸ் ஆக்சுவலி. ஸோ உண்மையிலே நமக்கு இது
இது ஆன்மாவுக்கான துன்பம் கிடையாது. இந்த பௌதீக செயல்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இந்த பௌதீக உடலா இருக்கக்கூடிய இந்த ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மத்திற்கானது அப்படிங்கிறது. இந்த உடல்ல இந்த ஆன்மா இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் நாம அனுபவிக்க வேண்டிய ஒரு இது இருக்கு. ஆனா இறைவனுடைய கருணையால அதை நம்ம சுலபமாக கடந்து செல்ல முடியும் என்ற அந்த பாவத்தை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையா? இங்க கொடுத்துருக்கு பாருங்க, பேனியன் ட்ரீ ஊர்துவ மூலம் நம்ம இதுல படிச்சிருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அதா சாக்கியம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகா இல்லையா? भगवानुवाच ऊर्ध्वमूलमदा शाकम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद सा वेदवेत्. இல்லையா? இன்பெரிஷபிள் அழிவற்ற இந்த ஆலமரம் இல்லையா? அதனுக்கு வந்து மேல் நோக்கிய வேர்கள், கீழ் நோக்கிய கிளைகள் மற்றும் அன்லிமிட்டெட் இலைகள் இருக்கும். அன்லிமிட்டெட் வந்து இலைகள் வந்து வேத பதங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? சோ வேதங்கள் என்றால் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். ஃபார் ஒன் ஹூ இஸ் என்கேஜ் இன் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் தேர் இஸ் நோ எண்ட். இல்லையா? எப்படி இந்த பேனியன் ட்ரீனுடைய வேர்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ 1000 கிலோமீட்டருக்கு கூட இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. பெரிய, அதாவது இங்க பெங்களூர்ல கூட பெரிய ஆலமரம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த ஆலமரமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு எப்படி ஒரு 100 அடி 200 அடி அகலமே இருக்கும். அந்த அளவுக்கு பெருசா அந்த விழுதுகளோட வந்து இருக்கும். அப்ப அதனுடைய வேர்கள் எங்கெல்லாம் போயிருக்கும்னு நம்மளால சொல்ல முடியுமா? அது போன்றதுதான் இந்த பௌதிக வாழ்க்கையுமே நமது இல்லையா? மனிதனாகப்பட்டவன் அவனுடைய பலன் கருதும் செயல்கள், புலனுணர்ச்சி செயல்கள் தான் வந்து அவனை வந்து கீழ்நோக்கிய கிளைகள் வந்து அவனுடைய புலன்களால் அவன் ஈர்க்கப்பட்டு கீழே விழறது. ஓகே, அதே மாதிரி மேல் நோக்கி செல்லக்கூடிய அந்த வேர்கள் இல்லையா? அந்த வேர்கள் வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? பலன் கருதும் செயல்கள் நினைக்கிறது. ஒண்ணு பலன் கருதும் செயல், இன்னொன்னு வந்து புலன் நுகர்ச்சி செயல். சோ இப்படி அதை நாம அந்த வேரோட வெட்டி சாய்க்கணும்னா என்ன அர்த்தம்? அந்த ஆசை எனக்கூடிய அந்த பௌதிக ஆசை எனக்கூடிய அந்த பண்பை வந்து நாம வந்து we need to uproot it. அதை வந்து வெட்டி சாய்க்கணும் இல்லையா? எந்த மாதிரி ஆயுதத்தை கொண்டு? பற்றின்மை எனக்கூடிய ஆயுதை கொண்டு. பலன்கள் மேல் பற்றின்மை, பௌதீக பலன்கள் மேல் பற்றின்மை எனக்கூடிய அந்த ஆயுதத்தை கொண்டு நாம வந்து வெட்டி சாய்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை நம்ம பெறணும்னா பக்தி தொண்டுதான், இல்லைன்னா விரக்தி தான் இருக்கும். வெறுமனே பற்றின்மையை எப்படி நம்ம வளர்த்துக்க முடியும் லைஃப்ல? கண்டிப்பா வளர்த்துக்க முடியாது இல்லையா? ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு மாற்றம் வேண்டும் என்றால் நம்ம அடைய முடியுமே ஒழிய இதை விட்டுறணும்னா அது கண்டிப்பா it will take a time. அவ்வளவு சுலபமே கிடையாது. ஸோ இப்போ நம்ம டிவியே பார்க்க கூடாதுன்னு நினைச்சுட்டே இருந்தாலும் வீட்டுல யாராவது டிவி பார்த்துட்டு இருந்தா நம்ம என்ன ஆகுறது? அந்த இடத்துக்கு போகும்னா வேணாவா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அது போல ஃபுல் அண்ட் ஃபுல் டிவோட்டிஸே இருக்கக்கூடிய வீட்டுல பிரச்சனையே கிடையாது. ஆனா நான் டிவோட்டிஸ் இருக்கக்கூடிய வீட்டுல ஒரு டிவோட்டி இருந்தாங்கன்னா அந்த வீட்டுல பெரிய பிரச்சனை தான். இட் இஸ் வெரி வெரி டஃப் இல்லையா? மிட்டிகேட் பண்றது ரொம்ப ரொம்ப டஃப் ஆக்சுவலி. அந்த மாதிரி அந்த பௌதிகத்துல இருந்து வெளியில வரணும். இப்ப அவங்க கிட்ட போய் பேசலன்னாலும் அவங்க இவங்க ஏதோ டிஃபரெண்டா பிஹேவ் பண்றாங்கன்னு நினைப்பாங்க இல்லையா? தட் டிஸ்கிரிமினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும் நமக்கு. ஸோ ஹேண்டில் பண்றது. ஸோ அவங்க ஒரு முறை வந்து நம்ம மேல ஒரு முத்திரையை குத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னாலுமே அதை வந்து கேட்க மாட்டாங்க. அதனால அவங்க மனசை போடாம எப்படிலாம் வந்து பண்ணிட்டு போனோம்னா இட் இஸ் வெரி டஃப் ஆக்சுவலி. ஸோ நம்ம வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் வந்து நமக்கு இந்த சதுர் புருஷார்த்தங்களால வரக்கூடிய அந்த பலன்கள் என்று சொல்லப்படுகிறது. கிளைகள். There is no ready experience in the world of tree situated with its branches down and its roots up, but there is such a thing. The tree can be found beside the reservoir of water. நம்ம கூட ஊர்ல எல்லாம் அந்த குளத்தங்கரையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு மரம் இருக்கும் இல்லையா? அந்த மரத்தினுடைய நிழல் பாத்தீங்கன்னாக்கா தலை கீழா இருக்கும். அது போன்றதுதான் இந்த ஆலமரம் என்பது. நமக்கு மேல் உலகத்துல வந்து உண்மையான ஆலமரம் உண்டு. ஆனா இந்த ஆணிவேர் எங்க இருந்து வருது சொல்லுங்க? இந்த 14 லோகங்களையுமே இந்த ஆணிவேர் வந்து பரவி இருக்கு. பிரம்ம லோகத்தை தொடங்கி இல்லையா? அதை நாம அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நாம் இந்த 14 லோகத்துல நாம சுத்தினாலும் இங்கேதான் இருப்போம்னு அர்த்தம். எங்கேயும் போக முடியாது. இந்த 14 லோகத்தை கடந்து செல்லக்கூடிய அந்த ஒரு மார்க்கத்தை நாம தேடி செல்லணும். தட் இஸ் வெரி. ஸோ அந்த வெட்டி சாய்க்கக்கூடிய அந்த மரத்தை வேரோடு வெட்டி சாய்க்கிறது என்பது என்ன அர்த்தம்னாக்கா, இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட செயல்களில் நாம் ஈடுபடுவது, அந்த ஒரு பண்பை வளர்த்துக்கிறது. மேலும் வந்து
இந்த அப்போ என்ன ஆகுனாக்கா இந்த மீண்டும் மீண்டும் திரும்பி வரக்கூடிய இந்த 17-14 லோகங்களுக்குள்ள நாம் கண்டிப்பா செல்ல மாட்டோம். இங்கிருந்து விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு நாம பேஸ் லெவல் அதுதான், அதுக்காக நம்ம வந்து எலிஜிபிலிட்டி வரும். ஸோ அந்த ஒரு நிலைக்கு நாம கண்டிப்பாக செல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுக்கு நாம ஆல்ரெடி நம்ம படிச்ச மாதிரி டிவோட்டி அசோசியேஷன், பிரசாதம் இல்லையா, அண்ட் தென் ஃபாலோயிங் த ஆர்டர்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, வாட் எவர் ஒர்க் இஸ் டன் ஹியர் இஸ் இன் திஸ் லைஃப் ஃபார் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ எதையெல்லாம் நம்ம வந்து நம்முடைய செயல்களாக ஆற்றுகின்றோமோ அது இறைவனுடைய திருப்திக்காக என்று ஆற்றும் பொழுது அது பக்தி யோகம் ஆகிறது. ஓகே, ஸோ அண்ட் வாட் இஸ் கால்ட் நாலேஜ் பிகம்ஸ் அ கன்காமிட்டன்ட் ஃபேக்டர். அதாவது நம்ம இங்க கர்ம யோகம், ஞான யோகம் இல்லையா, தியான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஸோ ஆனா இந்த கர்ம யோகம் என்பது நம்மளுக்கு வந்து கர்ம பலன்களுக்காக, நம்ம சகாம கர்ம யோகம் அதுலயுமே நம்ம நிஷ்காம யோகத்துல போய் பக்தியில நிறைவு பெற்றா நமக்கு வந்து நம்ம வந்து வில் பி ஏபிள் டு ரீச் அவுட். எந்த பாதையை நம்ம ஏற்றிருந்தாலும் அதுல முடிவுல வந்து நாம பக்தியில வந்து கண்டிப்பா வந்து நிலை பெறணும். The general and popular notion is by discharging the fruitive active in terms of direction of the scriptures, or one becomes perfectly able to acquire the transcendental knowledge of for the spiritual realization. Bhakti yoga is another form of karma. அப்படின்னா பக்தி கொண்டு புத்தி யோகம் இல்லையா, பக்தி யோகா இஸ் above both karma and ஞானம். பக்தி யோகா இஸ் இண்டிபெண்ட் ஆஃப் ஞானா அண்ட் கர்மா. நம்ம பக்தி ஃபாலோ பண்ணா ஞானமும் கர்மமும் தானாக பை ப்ராடக்ட்ஸ் மாதிரி நமக்கு வந்துடும். ஆனா கர்மத்தையோ ஞானத்தையோ மட்டும் நம்ம செஞ்சோம்னா அதுல மட்டும் தான் நம்ம நிலை பெற முடியும், அதுலதான் ஏதாவது ஹையஸ்டா அடைய முடியும், அவ்வளவுதானே தவிர பக்தியை வந்து நம்மளால அடைய முடியாது. ஆனா நம்ம பக்தி யோகத்தை பயிற்சி பண்ணும் பொழுது நம்முடைய கடமையை நாம் எவ்வாறு செய்யணும் இல்லையா, அடுத்து அதற்கான ஞானமும் வந்து இறைவனே நமக்கு கொடுப்பார், குருவின் மூலமாகவும் கிடைக்கும், சைத்த குருவா இருந்து பகவானும் நமக்கு அருள் புரிவார். இது நாம் நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே வரணும் இல்லையா. ஸோ பியூரிஃபிகேஷன் எல்லாமே நமக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அதனால நம்ம ஒன் ஷுட் பக்தி யோகம் இஸ் த ஹையஸ்ட், அதை தான் நாம வந்து பயிற்சி பண்ணணும். அல்டிமேட் வந்து பக்தி தான். ஓகே, while performing the duties according to the orders of Sri Krishna, one constantly remembers him, his names and qualities. ஓகே, யக்னேஸ்வரர், யோகேஸ்வரர் எல்லாமே அவர் தான் இல்லையா. யக்னங்கள் எல்லாமே அவருக்கானதுதான், அந்த அவிர்வாகம் எல்லாம் அவருக்கு தான் போய் சேரும். ஸோ யோகங்களுடைய இறைவனா இருக்கக்கூடியவருமே வந்து பகவான் தான். ஸோ நான் இதை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு முடிக்க விரும்பல. இந்த 4 ஸ்லோகங்களை வந்து நான் வந்து அடுத்த கிளாஸ்ல நான் முடிச்சிடறேன் நான். ஓகே, ஆனால் இதனுடைய கருத்துக்கள் எல்லாம் ஆல்ரெடி நம்ம படிச்சிட்டோம். லெட் அஸ் ரிசைட் திஸ் ஃபர்ஸ்ட் half an hour இதை படிச்சுட்டு தென் வில் கோ இன் டு த நெக்ஸ்ட் சாப்டர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण.